Namaskaram. Wishing you all a very happy and healthy December season. While this year has presented us with many challenges, both as artists and as listeners, it's extremely heartening to see that the spirit of the music season is kept alive online this year. And in that same spirit, Adi Shankara Fine Arts is extremely proud to present Carnatic Canopy, featuring esteemed artists from India. It will be a four-day lecture demonstration series starting from the 25th of December today till the 27th of December. Please do tune in. We look forward to your participation and we also look forward to your support. We love to support our artists and we hope that you, as an audience, will help with that contribution. Please go to our page where you can find links to our Venmo, PayPal, and our GoFundMe. Thank you so much, and we look forward to celebrating the joy of this season with you all. Namaskarams, and welcome to Carnatic Canopy series by Adi Shankara Fine Arts. Guru Sishya Sambhashana Sangraha. We all probably realize that what we perceive about Carnatic music from a concert or public rendition is just one aspect. There is more to Carnatic music than the modern day kacheri format that we are all exposed to in some sense can offer. Carnatic musicians have endured challenges in understanding all these intangible facets and are constantly balancing several responsibilities that they have committed to. Every Carnatic musician is, beyond an entertainer, a philosopher structuring intangible elements, an ambassador of our heritage, a historian who dispassionately presents facts, a scientist constantly pushing his or her own boundaries, an entrepreneur opening up new avenues, and much more. These roles and goals are somewhat self-defined by each musician who works towards them tirelessly as they continue to share the message of music and musicians. Although some of this commitment is likely to come from their own lakshya or quest for excellence, much of this probably stems from their exposure to the various aspects of art through their gurus. In the past, the mainstay of learning opportunities for all things Carnatic music was the Gurukulam system. In the modern day, the evolution of the Gurukulam system has led to several other options for gurus and their disciples to spend quality time and have deep, insightful conversations. Capturing one such conversation between a well-known Carnatic music vidwan and his disciples, Aspa brings you a unique experience right to your personal device. A complete musician steeped in classicism, Sri Neyveli Santana Gopalan has set towering benchmarks of merit in every musical role that he has undertaken as a performer, as a guru, as a composer, as a musicologist, and as an innovator. Renowned for rendering effective concerts couched in bhakti and bhavam, he skillfully elevates music to the pedestal of the divine. With several hundreds of disciples around the world and several more who have been influenced by his craft and his views, Acharya Ratnakara Vidwan Sri Neyveli Santana Gopalan has provided us today a highly insightful program within a couple of hours. He has made this very special through a simple and casual conversation that has delved into many under the surface aspects of Carnatic music. Adi Shankara Fine Arts is proud and indebted to Sri Neyveli Santana Gopalan for readily accepting this invitation and for supporting all our endeavors. Although ASFA was founded with an inspired mission to support artists during the 2020 pandemic, the organization also aims at bringing quality music education to students and rasikas. The Carnatic Canopy lecture series, which Sri Santana Gopalan sir has inaugurated through this program today, is yet another reflection of our collective efforts as a community to demystify Carnatic music and share its infectious bliss. Without further ado, presenting Sri Santana Gopalan sir and his disciples.
chant pannittu Welcome. Today we will happily discuss whatever comes to our mind about music, because today's topic is Guru Shishya Sambhashana Sangraha. So it is like with the hope that it is going to continue with many episodes, it is going to develop. With that hope, our friend, dear friend Ashok Subramaniam ji has invited us to present this Sambhashana. It is not a legdam. I am happy about it, because what I firmly believe is, when somebody gives a lecture, maybe after 5 or 10 minutes, the listener's ears closes. It close. Clear? Appo, then what happens? இவருக்கும் அந்த கனெக்ட் இருக்காது, கனெக்ட் வித் த லிசனர் இருந்துகிட்டே இருக்க வேண்டியிருக்கு. வேறு சம்பாஷணை வச்சுக்கோ, இப்போ நீங்கள் தலையாட்டுறீங்க, இன் வில்லு பாட்டு தே வில் சே ஆமாம் ஃபார் எவ்ரி சங்கதி. ஸோ நான்லாம் அந்த மாதிரி பழகி வந்தோம். நடுவில் அங்கேருந்து ஒரு சிக்னல் இல்லைனாக்கா ஒன்றுமே வராது. இங்கேருந்து ஏற்கனவே எனக்கு இப்போது என்னோடய அனுபவத்தில் நான் தெரிஞ்சிட்டு என்னென்னா, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறது என்னோடய பேசிக் பிலீஃப். அதை வந்து நான் சொன்னேன், சிஷியால்கிட்ட சொல்லக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து எங்கிட்ட கற்றுக்கணும்னு வரையில வச்சுக்கோ, எனக்கே ஒன்றுமே தெரியாதேப்பா அப்படின்னாக்கா இட் வோன்ட் லுக் குட் இல்லையா. ஸோ யூ ஆர் ஆல் ஞானஸ்தாஸ் எனப் ஞானஸ்தாஸ் எனப் டு நோ தட் ஐ நோ சம்திங். ஸோ உங்களை நான் மதிக்கணுங்கிறதுக்காக எனக்கு ஏதோ தெரியும்னு நானே அக்ஷதை போட்டுக்கிறேன். ஸோ இந்த சம்பாஷணைகளெல்லாம் என்ன ஒரு சந்தோஷம்னா, இப்போ நீங்கள்லாம் வந்து டியூரிங் லேர்னிங் யூ வுட் ஹவ் தாட், ஓ இவரை வந்து இந்த கொஸ்டின் கேட்கலாமா, அவர் தான் தப்பாக நினச்சிட்டாருன்னா கஷ்டமாக போச்சு. இவர் இப்படி சொல்லிக் கொடுத்துருக்காரு, இது வந்து எனக்கு தப்பு மாதிரி என் மனசுக்கு தோன்றுறது, பட் அவரை கேட்க முடியாது. அந்த ஸ்டேஜ்லாம் தாண்டி இப்போ நீங்கள் எல்லாம் பர்ஃபார்மிங் லெவலில் இருக்க, இப்போ கேட்கலாம். இப்போயும் நீங்கள் கேட்கலன்னாக்கா இப்போ எப்போ தான் கேட்குறது குரு இல்லையா. ஸோ அதனால் திஸ் வில் பி எ சம்பாஷணா ஆன் எ பாசிட்டிவ் நோட் டு டிஸ்கஸ் அபவுட். ஃபார் எக்ஸாம்பிள், திஸ் கர்நாடிக் மியூசிக், மியூசிக் டான்ஸ் ட்ராமா கம்பைன் டுகெதர் ஹாஸ் பீன் கிளாசிஃபைட் ஆஸ் காந்தர்வ வேதா. ஸோ வென் யூ சே வேதா, இம்மிடியட்லி யூ ஹாவ் தட் ரெவரன்ஸ், இசன்ட் இட்? அப்போது என்ன சார் சாம ருக் யஜுஸ் யஜுஸ் சாம அதர்வணம்னு கேள்விப்பட்டிருக்கோம், இது என்ன, இது ஒரு புதுசாக ஒரு வேதம் சொல்கிறீங்களே அப்படின்னாக்கா, அது என்ன பண்ணியிருக்காங்க பெரியவாள்னா, தி ஹவ் கிளாசிஃபைட் தனுர்வேதா. தனுர்வேதம்னா என்ன, இந்த ஆர்ட் இல்லது ஆர்மரி. ஸோ அது வந்து போர் கலை, கலைன்னு சொல்லாமே, ஆமாம் கலைன்னு தானே தமிழில் சொல்லியிருக்கா, கலை அது ஒரு கலை தானே, சமையல் ஒரு கலை, போர்க்கலை. ஆன் ஏ ஹியூமரஸ் நோட், சமையல் கலை இருக்கு இல்லையா, அதை வந்து நன்னா பண்ணிவிட்டு, வென் சம்படி சர்வ்ஸ் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதில் வந்து ஒரு தனுர்வேதம் மாதிரி ஒரு போர்க்கலை இருக்குது. என்னென்னா கைக்கும் வாய்க்கும் சண்டை இருக்கு இல்லையா. ஆ, அந்த மாதிரி இதை வந்து சாம வேதம், வேதானாம் சாம வேதோஸ்மி பகவானே சொல்லியிருக்கார்.
ஒன்றுத்துலேயும் நான் என்னவா இருக்கேன் அப்படிங்கும்போது மாதங்களில் மார்கழியாக இருக்கேன், அது மாதிரி வேதத்தில் சாமவேதமாக இருக்கேன். ஏன்னாக்கா அது வந்து ஒரு வேதியாக சாம கீதம் அப்படி தான் சொல்லுவாங்க. சாம வேதங்கிறத விட சாம கீதம், ஏன்னா அது பாட்டு ரூபத்தில் இருக்குது. சாதாரண வேதத்தையே பாட்டு மாதிரி சொல்கிறா இல்லையா, அதே இன்னும் இழுத்து கார்வெல்லாம் கொடுத்து சங்கீதம் மாதிரி சங்கீதத்துக்கு கிட்டக்க இருக்கிறது சாமவேதம். ஸோ திஸ் ஹாஸ் பீன் அவர் ஆர்ட் ஆஃப் மியூசிக் ஹாஸ் பீன் கிவன் தட் எலேட்டட் ஸ்டேட்டஸ் ஆஸ் காந்தர்வ வேத. அப்போது அந்த வேதத்தினால வேதம்னா எப்படிலாம் இருக்கணும், வேதத்துக்கெல்லாம் என்ன, நீங்கள் வேதம் கேட்டிருக்கே இல்லையா. By the by, let me introduce Anirudh Sethuraman. Anirudh Sethuraman, right? ஏன்னா அவள் அனிருத்துனே கூப்பிட்டு பழக்கம், அப்புறம் அனிருத் சேதுராமன்கிறது சேர்த்துக்க வேண்டியிருக்கு. இப்போ அனிருத் சேதுராமன் எல்லாம் வந்து அப்படி பாடினான்னாக்கா, அதாவது ரொம்ப சவுக்கமாக சௌக்கியமாகவும் பாட தெரியும், இஸ்ரோ வேகத்துலேயும் பாட தெரியும், அந்த மாதிரி அப்படிப்பட்ட பாடகர்கள் எல்லோரும். நம்ம சித்தார்த் பிரகாஷ் நீங்களாம் பார்த்துருப்பேன், இங்கே நம்ம தீபிகா, அப்போ வந்து பாடகி அப்புறம் வயலின் வித்தகி ரெண்டும் ஒரு கலந்த ஒரு காம்பினேஷன். அதனால் நிறையா பேச வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது, பேசி தெளிந்து கொள்ள வேண்டியது, பேசி தெரிந்து கொள்ள வேண்டியது, பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது, இப்படிலாம் சில இதெல்லாம் இருக்குது. ஸோ லேட்டஸ்ட் ஸோ பரிப்பிரஷ்னேன சேவையா அப்படின்னு பகவான் கீதையில் சொல்கிறார். என்னென்னா க்வெஸ்சன் கேட்டு தெரிஞ்சுக்கோணும் குருட்ட. இங்கே எப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட ஒரு லீனியன்ஸ் கொடுக்குறேன். என்னென்னா நான் கூட சில சமயம் உங்களை க்வெஸ்சன் கேட்பேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கேட்குறேன், இப்போ காந்தர்வ வேதம்னு சொன்னோன்னே அந்த வேதாஸ் அப்படின்னு அதை கேட்டோன்னே வேதத்துக்கு என்ன ஒரு மதிப்பு இருக்குது, என்ன குவாலிட்டி, ஒய் வேதாஸ் ஆர் வெனரேட்டட், தேர் ஹெல்ட் இன் சச் அன் எக்ஸால்டட் ஸ்டேட், அதுக்கு என்ன காரணம்? அந்த சம்பிரதாயமில் பிகாஸ் ஆஃப் ட்ரெடிஷன், அப்ஹோல்டிங் ஆஃப் த ட்ரெடிஷன் அண்ட் த ஸ்டேட்டஸ் ஹஸ் பீன் ஏபிள் டு மெயின்டைன் இட் செல்ஃப். That is the Vedic tradition. So, passing from parampara to parampara. So, that itself is ரொம்ப ஒரு மரியாதைக்குரிய விஷயங்கிற ரெஸ்பெக்டபிள் ட்ரெடிஷன். ஸோ ட்ரெடிஷன் அப்படின்னாக்கா இப்போ ட்ரெடிஷனில் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும், வாட் டு எக்ஸ்பெக்ட் ஃப்ரம் அன் ஆர்ட் ஆர் எனி திங் விச் இஸ் பாஸ்ட் ஃப்ரம் பரம்பரா டு பரம்பரை. அந்த ட்ரெடிஷ்னல் வேல பாஸ் ஆன் ஆகிற விஷயத்துக்கு என்ன மதிப்பு? இப்போ வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து ஆன்லைன் கோர்ஸுங்கிறா இல்லையா, அந்த ஆன்லைன் கோர்ஸுக்கும் ஒரு குருவோடு இருந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக வருது இல்லையா. இப்போ சங்கீதத்தில் எப்படி இருந்தாலும் இப்போ நீங்கள் எல்லாருமே நான் ஆன்லைன் சிஷியாலாம் கிடையாது, இவெல்லாம் என்கிட்ட நேராக கற்றுட்டு வாதான் நீங்கள்லாம் இல்லையா. ஸோ அப்போ நீங்கள் பேசுகிறதுக்கு உங்களுக்கு ஒரு தகுதி இருக்குது, ரைட் இருக்குது இல்லையா, அதை வச்சுன்னு சொல்லும். ஸோ வேதிக் ட்ரெடிஷன் சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி மியூசிக்கும் சங்கீதத்துக்கும் குரு பரம்பரை சிஷ்ய பரம்பராங்கிறோம். அப்போது ஏன் சங்கீதத்தை வேதம் மாதிரி ஒரு உயர்ந்த நிலைமையில ஏன் வச்சுருக்கா, அதான் கேட்குறேன், சொல்ல முடியுமா? அது வந்து ஆன்லைன் கோர்ஸ் ஒரு அஃப்கோர்ஸ் இட் ஹாஸ் ஒரு பாசிட்டிவ் என்னென்னா யூ கேன் லேர்ன் ஃப்ரம் எனிவேர் எனி டைம் அந்த மாதிரி ஒரு இருக்குது. பட் இட் கம்ஸ் வித் இட்ஸ் வெரி பிக் ஹியூஜ் செட் ஆஃப் டிஸ்அட்வான்டேஜஸ் விச் இஸ் யூ ஹாவ் த ஃப்ரீடம் டு பாஸ் அண்ட் ஸ்டாப் எனி டைம். உங்களுக்கு வந்து ஓ நான் அப்புறமா கற்றுக்குறேன், ஓ ஐ வில் லேர்ன் இட் லேட்டர், ஓ சேவ்ட் இட், ஐ வில் லேர்ன் இட் வென் ஐம் கோயிங் த பஸ் அப்படி. கரெக்ட். பட் வென் யூர் லேர்னிங் டைரக்ட்லி ஃப்ரம் யுவர் குரு ஃபர்ஸ்ட், மோர் தென் யுவர் குரு பாசிங் ஆன் த நாலேஜ், ஹீ இஸ் பாசிங் யூ த நாலேஜ் ஆஃப் த வேல்யூஸ். அது வந்து ஹிஸ் என்டையர் ஹிஸ்ட்ரி இஸ் பாஸ்ட் ஆன் டு யூ. ஸோ வென் யூ லேர்ன் டைரக்ட்லி ஃப்ரம் யுவர் குரு, அப்பார்ட் ஃப்ரம் ஆல் யுவர் சென்சஸ் பீங் இன் ஃபுல் அலர்ட், செகண்ட் தட் இஸ் ஒன். செகண்ட் வந்து யுவர் of course you have the huge responsibility of caring for the tradition also. அது
that you get. But in the online course, it is just, it ends there. Avladhaan. You get the knowledge correct. And you're done. Nobody questions you about later. Uh-huh. Once you have learnt it, nobody is there to supervise you or expect uh-huh. something from you. So the mind when gets lethargic. Lethargic, and you can go to the wrong direction also. No one is there to check you also. அது ஒன்று இருக்கு. பட் வென் யூ ஆர் பார்ட் ஆஃப் அ ஹியூஜ் ட்ரெடிஷன் தென் யூ வில் கீப் ஆஸ்கிங் யுவர் குரு இது கரெக்டான கரெக்டாக பண்ணிருக்கேன் சார் அப்படி இப்படி அண்ட் அஃப்கோர்ஸ் யுவர் குரு இஸ் தேர் டு கைட் யூ பட் யூ யுவர் செல்ஃப் வில் ஃபீல் இட் தட் ஓகே ஐ ஹவ் டு ஆஸ்க் சார் தென் ஒன்லி ஐ வில் டூ திஸ் அப்படி அண்ட் ஆல்சோ ஃப்ரம் குருஸ் பெர்ஸ்பெக்டிவ் குருவுக்கு ஒரு கமிட்மெண்ட் வந்துடுது நம்ம ஏதாவது தப்பாக பாடினோம்னா இல்லை தப்பாக ஏதாவது ஒரு சொல்லிட்டோம்னா ஒரு விஷயத்தை அது சிஷ்யா வந்து அதை அப்படியே எடுத்துட்டுருவா இல்லையா ஸோ இவருக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் பொறுப்பு வருது அதனால் இப்போ வந்து ஒரு டீச்சிங் அப்படிங்கிறது ஏதோ ஜஸ்ட் லைக் தட் பீப்புள் ஸ்டார்ட் பட் ஆஃப்டர் தட் வென் குட் டிசைபிள்ஸ் டிசர்விங் டிசைபிள்ஸ் கம் தென் ஓன்லி தே த குருஸ் ஆல்சோ நோ த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா அது இருக்குது இப்போ நீங்களாம் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க நீங்கள் ஒன்றும் டீச்சிங்னு ஆரம்பிக்கலை பெருசாக ஸோ தட் டசன்ட் மீன் தட் யூனோ Of course, as Siddharth said, you always have the responsibility and also sometimes fear that our guru will be supervising us, though not directly, indirectly. And the one bhayam irukku, ellarkume vendirukku. Adu vandu sometimes enna solrana or idol namakku venum edhiliyume to achieve something. Adukku namba guru idol nu vechikalam, illaya? And ipo vandu oru cinema actor vandu ஒரு ஐடல்னு வச்சுனா வச்சுங்கோ அவரோட அவர் சினிமாவில் என்ன பண்ணுறாரோ அதெல்லாம் கொஞ்சம் இவங்க கொஞ்சம் பண்ணுவாங்க அந்த குணம்லாம் வந்துடும் குணாதிசயம்லாம் அவளுக்கு நேச்சுரலி தே வில் கெட் பட் தெர் இஸ் நத்திங் ஆஸ் யூ சேட் தட் ஐடல் இஸ் நாட் கோயிங் டு கம் டு யுவர் ஹவுஸ் அண்ட் சூப்பர்வைஸ் யூ இன் எனிவே ஸோ தோ செட் ஆஃப் வேல்யூஸ் ஆர் வாட் எவர் தே ஹவ் கிவன் வில் பி தேர் ஸோ யூ ஆர் மோர் தேன் ஏ ரசிகா தேன் பீங் எ ஃபாலோவர் When it is a Gurukula system, you have to follow something, yeah? or else you cannot be in the system. And the mari oru conditioning irukkiradunala, adu eppoyume namakku nalladhu. Freedom. So, of course, ella nammude Indian arts ellame aiming at freedom. Enna namma sangeetham enna peru irukku, Manodharma Sangeetham. Manodharma Sangeetham nu ippo or cinema music romba nanna irundha kuda a composer, there is a lyricist apro there is a music composer then everything is set you cannot change the sangati whereas take up a Tyagaraja Kriti though it is traditionally set all the sequences you are allowed to add or you know just skip one sangati if you need if you know how to do it and the mari or freedom irukku so ultimately At the initial level, when you learn, it seems like there are so much of restrictions. But after that, you are free to explore. So finally, the Guru says, the Kalyani Raga or Bhairavi is not a set pattern. Every day it embraces you and takes you through a different journey, fresh journey. Yeah. அதுதான் குரு சொல்கிறார் ஏன்னா அவரோட அனுபவமே அதுதான் ஸோ நம்ம சங்கீதத்துக்கு பேர் மனோதர்ம சங்கீதம் அந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் ஏன்னா அட்மோஸ் ஃப்ரீடம் இருக்குது அதுதான் விஷயம் ஸோ இனிஷியலி ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஜாஸ்தி இதில் தான் இருக்குது அங்கே போகக்கூடாது இப்படி போகக்கூடாது இப்படின்னு குரு சொல்லிகிட்டே இருப்பார் அப்புறம் பார்த்தா ஃபுல் ஃப்ரீடம் அவளுக்கு இதனால் என்ன தெரியுதுன்னா இப்போது ஸோ நெக்ஸ்ட் சப்ஜெக்ட்டுக்கு வரேன் என்னென்னா Do you expect a recognition from your guru or do you think that it will never come? So it is not right to expect a recognition from guru. What do you think? Which is the best state of mind? It's not about recognition, but we will want the guru to be happy with the way we are going with music. Correct. Like our approach itself, even if we are making mistakes, that is fine. But at least we are on the right track. The guru should be happy with how we are going about it. So
So that is important. Very good, very good. And also, if your mind starts expecting his appreciations alone, then you know you lose that advantage of him pointing at your mistakes and you know shortcomings. Yeah, and suggesting to you. So என்ன எழுதுனா அந்த குருவுக்கு ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்குது என்னென்னா வித்வான்னாக்க தோஷஜன் அப்படிங்கிற ஒன்று சொல்லுவாள். வித்வான்னாக்க குத்தம் கண்டுபிடிக்கிறவன் தான், ஒன்லி டு ஃபைன் ஃபால்ட்டுன்னு. அவர் என்ன பாவம் பண்ணார், அவரும் ரசிகனாக இருக்கப்படாத ஒரு சிஷ்யருக்கு சொல்லி கொடுத்தார், அவர் நன்னா பாடுறார், ஓ ரொம்ப நன்னா இருக்குப்பா, ரொம்ப பிரமாதம், ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறது கூட அவருக்கு ரைட்டில் இருக்குது. இட் இஸ் ஆஃப்டர் ஆல் ஹிஸ் ஓன் கிரியேஷன், ஹீ வாண்ட்ஸ் டு அதை வந்து ஒரு பெருமைப்படுத்தி பார்க்கணும்னு ஆசைப்படுறார் இல்லையா. அது இருக்கும், அதே சமயத்தில் அந்த சிஷ்யாங்கிறவர் அப்படி இருக்கணுங்கிறதும் ஒரு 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 இதில் வந்து ஒரு அன்டோல்டு ஒரு லைன் ஆஃப் இது இருக்குது. என்ன சொல்கிறது, நாட் டு பி கிராஸ்ங்கிற மாதிரி இல்லையா. சார் இப்போது எனக்கு ஒரு சிஷ்யர் இருக்கார், பேர்லாம் சொல்ல விரும்பலை, அவர் என்ன சொல்லுவார்னா ஒரு ரெக்கார்டிங் அனுப்புவார், சார் எனக்கு திடீர்னு ஒரு புது சாவேரி தோணுது, ஒரு ரொம்ப பிரமாதமான ஒரு ஷேடு தோணுது, நான் உடனே ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறேன். அதில் ஒரு சின்சியரிட்டி இருக்குது, ஒரு சந்தோஷம், குரு கேட்கணுன்ட்டு. ஆனால் அதில் ஒரு ப்ராப்ளம் என்னென்னாக்கா, ஸோ ஹீ அசியூம்ஸ் தட் த குரு மைட் நாட் ஹாவ் காட் தட் எக்ஸ்பீரியன்ஸ் தட் ஷேட் அப்படிங்கிற மாதிரி கூட தோணும் இல்லையா. ஸோ நான் பாடியிருக்கேன் இது ரைட்டானுக்கு அவர் கேட்கலாம், அந்த கேட்குற அழகு இருக்குது. அப்படிலாம் சில பேர் பண்ணுறா, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அவளுக்கு வந்து அவள் என்ன நினைக்கிறான்னா, ஆமாம் சின்ன குழந்தை எழுதி காட்டலையா, கரெக்டு அந்த மாதிரி அப்படி தான் எடுத்துக்கணும். அது என்ன காரணம்னாக்கா, இன்னும் நிறையா கேட்கலன்னு அர்த்தம், கேள்வி ஞானம் கம்மியாக இருக்குது. இப்போது மனசை திறந்து இப்போது சில பேர்லாம் பாடினான்னா, அடடே இந்த ராகத்தில் இவ்வளோலாம் இருக்கா அப்படின்னா, அது நீ கேட்டால் தானே தெரியும். கேட்காமையே ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே வச்சுட்டு ஒரே ஒரு சங்கதி எக்ஸ்ட்ராவாக தோண்டிட்டுனா, ஓஹோ நான் புதுசாக ஒரு சாவேரி பாடிட்டேன் நம்மளே சந்தோஷப்பட்டுக்கூடாது, அப்படி ஒன்று இருக்குது. அதனால் குருவை வந்து அவர் வந்து சொல்கிறார் வச்சுக்கோ, உனக்கு எல்லாமே தெரிஞ்சு போயிடுது, யூ ஆர் மீ என்ன ஒரு அத்வைத பாவத்தில் சொல்லிட்டேன், இனிமேல் உங்கள்கிட்ட தான் நான் கற்றுக்கணும்னு கூட சில குருலாம் சொல்லுவாள், இப்படிலாம் சொல்லுவாள். அது வந்து என்னென்னாக்கா உண்மையாகவும் சொல்லலாம், குரு சிஷ்யனை டெஸ்ட் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஆனால் அவர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், சார் நீங்கள் குருவாகவே அப்படியே கொஞ்சம் தள்ளியே இருக்கோ, அப்போ தான் நாங்கள் வந்து அப்பப்போ ரெஃபர் பண்ணிக்க முடியும், எங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தால் கேட்டுக்கிறதோ இல்லை ஒரு இன்ஸ்பிரேஷனுக்கும் நீங்கள் கொஞ்சம் எங்களை விட ஒரு படி மேலே இருந்தால் தான் அந்த ஸ்டேட்டஸில் நாங்கள் உங்களை விற்க விரும்புகிறோம், அப்படி இருந்தால் தான் எங்களுக்கு யூ வில் பி எ கான்ஸ்டன்ட் சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷன், அப்படி இருந்தால் தான் அழகாக இருக்குது. ஸோ அதனால் இந்த குரு சிஷ்யாங்கிற ஒரு நான் நினச்சி பார்ப்பேன், ஏன்னா ஸ்பிரிச்சுவலாக போனால் ரமணர் வில் சே த குரு இஸ் விதின் யூ, அந்த மாதிரி மியூசிக்கில் வச்சுருந்தா சரியாக வராது. குருன்னு ஒருத்தர் இருக்கணும், அவரை வந்து அவர் சொன்ன வேல்யூஸ் அந்த மியூசிக்கில் இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லிட்டு, ஓ இன்னும் நம்ம மேலே போகணும் இன்னும் போகணும். ஏன்னா இப்போது வயலின் உங்கள் இதை எடுத்துட்டா, ஒரு லால்குடி சார் இருந்திருக்கார் என்ன, ஒரு எம்எஸ்ஜி சார், ஒரு டிஎன் கிருஷ்ணன் சார்னு கேட்டால், அவளெல்லாம் வந்து அவளுடைய பேரண்ட்ஸ் அவளுடைய குருலாம் எப்படி, அந்த மூணு பேருக்குமே அவள் பேரண்ட்ஸ் தான் குருவாக இருந்திருக்கா என்ன, அப்போது எப்படி அவளை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணி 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 இன்னும் போ இன்னும் போகணும்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் இருந்திருக்கார், அதனால தான் அவள் அவளை போயிருக்கா. ஒன்றும் சொல்லி வச்சுக்கோ, ரொம்ப நல்லா வாசிக்கிற, உன்னோட வாசிப்புக்கு தகுந்த பாட்டே கிடையாது தெரியுமா அப்படின்னு அப்பா வந்து பிள்ளைய தட்டி கொடுத்தாரு வச்சுக்கோ, போச்சு. அந்த மாதிரி இருக்குது மைண்டு சைக்காலஜி, நீ அதானே சொல்கிற ஒரு யுவர் டெல்லிங், கேன் யூ ரிப்பீட், அதாவது யுவர் டெல்லிங் இஃப் த மைண்ட் இஸ் சோ லெத்தார்ஜிக் இஃப் நாட் சூப்பர்வைஸ்ட். ஆமாம், அதான் அவுட் ஆஃப் யுவர் கம்ஃபர்ட் ஜோன் பேசிக்லி. When you go out of your comfort zone, learning doesn't happen. When you go out of your comfort zone, learning doesn't happen. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் whenever you want, you can study. Whenever you want, you can refer your online guru. அப்போ வந்து then you will not learn anything. நீங்கள் வந்து அந்த இதிலே போயிடுவீங்க. அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன், கம்ஃபர்ட் ஜோன் அர்த்தம் when you are in your comfort zone, when so you have to be put out of your comfort zone. So you have to be put out of your comfort zone. Then only you will learn, then only you will, okay. learning will happen okay. Adu romba sir vastavum thane
நியாயம். இப்போ ஏன்னா பை இட்ஸ் வெரி நேச்சர் லேர்னிங்கிறது என்ன, வென் யூ ஆர் பார்ன் நிரக்ஷர குஷி நம்ம ஒன்றுமே தெரியாது நமக்கு என்ன. ஸோ லேர்னிங் இஸ் எக்ஸ்பீரியன்ஸிங் நியூ திங்ஸ், லிசனிங் டு சம்திங் நியூ தட். ஸோ லேர்னிங் டசன்ட் ஸ்டாப் வித் தட். அதுக்கப்புறம் அதை உள்ளே வாங்கி இன்டர்னலைஸ் பண்ணி அண்ட் மேக் த கான்செப்ட்ஸ் யுவர் ஓன் அண்ட் ப்ரெசன்ட் தெம், எக்ஸிக்யூட் தெம், எக்ஸிபிட் தெம் த்ரூ யுவர் சேனல். இஃப் இட் இஸ் அன் இன்ஸ்ட்ருமெண்ட், இட் இஸ் ஆர் டான்ஸ்னாக்க மூமெண்ட்டில் காட்டணும், பாட்டுனா வாயில் காட்டணும், வோக்கல் கார்ட்ஸில். ஸோ கடைசியில் என்ன இருக்குது, யூ பிகம் தி எக்ஸ்பிரஷன் ஆஃப் யுவர் குருஸ் இன்னர் வாய்ஸ். அதுதான் விஷயம் இல்லையா. ஸோ அதுக்கு தான் ஒரு பெரிய மகான் சொன்னார், இழுபடு அப்படின்னா. குரு வந்து உன்னை எப்படிலாம் மோல்டு பண்ணுறாரோ அதுக்கு ரெடியாக வில்லிங் டு, அது ஒன்று வேணுமே இல்லையா. இதுக்கு இந்த வெஸ்டர்ன் கான்செப்ட்லாம் பார்த்தாக்க, இப்போது ஒலிம்பிக்ஸ்லலாம் பெரிய பெரிய பிளேயர்ஸுக்கெல்லாம் அவள் குருன்னு சொல்கிறது இல்லை, அவளுக்கு என்ன சொல்கிறான், ட்ரெயின் பண்ணுறவளுக்கு பேர் என்ன, கோச்சுங்கிறான். அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கோச்சுங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா நான் கோச்சுக்கலாம். அதனால் அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும். ஸோ ட்ரெய்னர் என்ன, எனக்கு என்ன வேணும், என்ன எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த குருங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப ஹெவியாக போய்டுறது. ஏன்னா நான் உடனே ரொம்ப எதிர்பார்க்க ஆரம்பிச்சுடுறேன். நான் குரு, என்னை குருன்னு ஒருத்தர் சொன்னால் நான் குருவாக நடந்துக்கணுங்கிறத விட அந்த சிஷ்யர் சிஷ்யராக நடந்துக்கணும்னு ஜாஸ்தியாக போய்டுறது எக்ஸ்பெக்டேஷன். தப்பு இல்லையா. நான் குருவாக நடந்துக்கணும்னா எப்படி நடந்துக்கணும், நான் வந்து எப்போ பார்த்தாலும் லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும், நீ வரும்போதெல்லாம் எனக்கு ஏதாவது புது கீர்த்தனை நான் கற்றுட்டே இருக்கணும், புரிஞ்சுதா. நான் சும்மா உட்காந்துருந்தா கூட நீ உன் தலையை பார்த்தோன்னு நான் ஒரு கீர்த்தனை கற்றுக்கணும் என்ன, அப்போது உனக்கு தோணும் ஐயோ சார் எப்போ சார் இப்பயும் கற்றுட்டுருக்கார் புதுசாக நம்ம கற்றுக்கணும் இல்லையா. ஸோ மோட்டிவேட் பண்ணணும். ஏன்னா இப்போ குருகுல வாசம் இல்லை சிஷ்ய, நீ ஆற்றுக்கு வந்தோடனே அப்போ தான் நான் வந்து நான் உடனே அப்போ மட்டும் ஒரு மியூசிக்கல் பர்சனாலிட்டி மாதிரி காட்டிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கிடையாது. குருகுல வாசத்தில் அது ஒரு பெரிய விஷயம். குருவோடைய நிஜமாகவே ஒரு பொட்டன்ஷியல் என்னன்னு இப்போது அரியக்குடி ராமானுஜயங்கரை பற்றி அவ சிஷ்யெல்லாம் சொல்லி கேட்டிருக்கேன். எப்படின்னா அவர் தூக்கத்தில் கூட இந்த கை இப்படி அப்படின்னு வரேன், ஏதாவது கீர்த்தனத்தை செட் பண்ணிட்டு இருக்கிறோம், இந்த கை இப்படி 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 பண்ணிட்டே இருக்கும். அந்தமாதிரி நான் சில பர்கஷனிஸ்ட்லாம் பார்த்துருக்கேன், அவள் தூக்கத்தில் கூட கட்டவர்கள் கால் கட்டவர்கள் ஆடின்னு இருக்கும், இப்படி கை அசைச்சுட்டு இருப்பாள். அப்புறம் இல்லை அந்த இன்வால்மெண்ட். ஸோ ஒரு சம்படி எ மியூசிஷியன் வென் டு மாதா அமிர்தானந்தமயி, இட் சீம்ஸ் ஓகே, தட் அனிக்டோட் இஸ் எச்ட் இன் மை மைண்ட். அவர் சொல்கிறார், ஹீ சேஸ் ஐ ஹவ் புட் இன் ஸோ மச் ஆஃப் எஃபர்ட் பட் ஐ ஹவ் நாட் பீன் ப்ராப்பர்லி ரிவார்டட் ஆர் அவார்டட் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறை சொல்கிறார். யார்கிட்ட, மாதா அமிர்தானந்தமயி. புக்கில் படித்து அது ரொம்ப மனசில் மறக்காத கதை. அப்போது மாதாஜி சேஸ், அம்மா அவங்க சொல்கிறாங்க, ஹவு பிக் இஸ் ஸ்பேஸ் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு கேட்டோடனே எதுக்கு இதுக்கும் என்ன கனெக்ஷன் புரியலையே அப்படின்னோடனே, இல்லை மனசு கூட அதுக்கு பேர் வந்து தஹராகாசம், அதுவும் ஒரு ஆகாசம் மாதிரி பெருசாக இருக்குது மனசில், எவ்வளோ தாட்ஸுக்கு போனாலும் இடம் இருக்கு இல்லையா, அது ஆகாசம் மாதிரி இருக்குது, ஒத்துக்கிறியான்னு கேட்டேன். ஆமாம், ஹவு மச் ஆஃப் space you have filled, how much of space in your heart you have filled with music nu kekkranga. appa avrala badhil solla mudiyala, unnudaiya manam ennum aagasathile mulukka sangeethathinala ropitiya, nee eppadi nee award idella edhirpaakkira, mudhalla adha pannungira. so namba dedication endha alavukku vechindirukom, adukku evlo preference kudukrom, passion irukalam. sila perukku eppadina sila per gift irukum ana ulaikka maata. கிஃப்ட்டு மியூசிக்கில் அபரிமிதமான கிஃப்ட் இருக்கும், ஆனால் அவள் வந்து அது ரொம்ப கேஷுவலாக எடுத்துப்பாள், அதோடய வேல்யூ அவளுக்கே தெரியாது, அப்படியும் இருக்க முடியாது. சில பேருக்கு பேஷன் இருக்கும், எனக்கு மியூசிக்னால் ரொம்ப உயிர் சார், ஆனால் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் இப்படிலாம் இருந்தால். ஸோ கடைசியில் இட் கம்ஸ் டு ஹவு மச் டைம் அண்ட் என்ன சொல்கிறது ஃபோக்கஸ் யூ ஹாவ் ஃபார் மியூசிக் இல்லையா, அதுதான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ இப்போ நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு அப்ரிசியேஷன் ரெக்கக்னிஷன் அதெல்லாம் வந்து ஆசையே படக்கூடாது,
அதுதான் இந்த அனெக்டோட்லையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அது வரும்போது தானாக வரும். எதுக்கு ஆசைப்பட்டால் தென் ஒரு ஏமாற்றம், எக்ஸ்பெக்டேஷன் வந்தாலே ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட். எதுக்கு அது கிட்டக்கே போகாது, நிம்மதியேறேன், சந்தோஷமாக பாடின்றேன் இல்லையா. அதனால் அது இன்னொரு ப்ராப்ளம் இருக்குது என்னென்னா, எவ்வளவு தான் ஒருத்தர் வந்து சங்கீதங்கிற கலையில் இன்வால்வ் ஆனால் கூட அவர் மனசில் சந்தோஷம் ஹாப்பினஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மியூசிக்கில் அது ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா. கண்டிப்பாக அது வேறு இருக்குது ப்ராப்ளம். ஸோ இட்ஸ் ஜஸ்ட் அ ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் யுவர் ஓன் மைண்ட் செட் இல்லையா. ஸோ இப்போ நான் சும்மா ஒரு கேள்வி கேட்குறேன், இப்போ நீங்கள் பாடும்போது நீ சார் யூ கே இஃப் யூ ரிமெம்பர் எனி டே வென் யூ சாங் யூ ஃபர்காட் யுவர் ஒரிஸ் ஆர் டென்ஷன் அந்த மாதிரி ஒன்று. இன்னொன்று நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது நான் பாடும்போது இன்னும் ஐ ஃபெல்ட் தட் ஐ ஹவ் எக்ஸ்பிரஸ் மை ஹாப்பினஸ் த்ரூ தட் மியூசிக் அப்படிங்கிற மாதிரி. ஸோ என்னென்ன சுச்சுவேஷன்லாம் நீ பாடும்போது என்னென்ன இமோஷன்ஸ் அது ஒன்று ஹெல்ப் பண்ணியிருக்கு, உன்னோட ஹாப்பினஸ்ஸை ரெஃப்ளெக்ட் பண்ணுறதுக்காக நீ பாடுறியா இல்லை உன்னோட கவலையை மறக்கிறதுக்காக பாடுறியா அப்படின்னு கேட்குறேன். எப்படி அதாவது இதை அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் உண்டா? ரெண்டுமே சார், ரெண்டுமே ரெண்டுமே சொல்லலாம் சார். எப்படி வந்து மைக் உங்கள் சத்தமாக வச்சுக்கோ. ரெண்டுமே சொல்லலாம் சார். ஏன்னா வந்து ரொம்ப வந்து டென்ஷன்ஸ் இருக்கும், கொஞ்சம் இருக்கும் கேட்கணும் இல்லையா கேட்குறத பக்கத்தில் வச்சுக்கோ அவ்வளோதான். ஆ ஆ மைக்கு மைக்கையும் நீ கன்சர்ன்டாக இருக்கணும், என்னையும் பார்க்கணும். ம் சொல். ஆ ரெண்டுமே சார். ஏன்னா வந்து இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது ஒரு ஆக்சுவலி டிபெண்ட்ஸ் ஆன் தி ராகம் விச் வி ஆர் சிங்கிங் சார். ஓ குட். இப்போ வந்து தர்மாவதி மாதிரி இல்லாட்டி ஒரு ஒரு தர்மாவதி சுபபந்துவராலி அந்த மாதிரி ஒரு ராகம் பாடினா, இஃப் யூ ஆர் மோர் இன்வோக்ட் இன் தி ராகா வி வில் ஃபீல் தி லைக் டிப்ரெஷன் சொல்ல முடியாது, லைக் ஒரு மாதிரி வீல் ஃபீல் இன் அவர் ஹார்ட் சார். யூ என்டர் இன்டு ஒரு என்ன ஒரு துக்கம் துக்கம் ஸ்டேட்டப் வந்து போயிடுறதா. பட் துக்கம் கூட என்ஜாயபுளாக இருக்கும் சம்டைம்ஸ் வென் இட் எக்ஸ்பிரஸ்ட் த்ரூ ராகா, துக்கம் கூட என்ஜாயபுளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நல்ல மூடில் இருந்தேன் சார், நான் தர்மபதி பாடிட்டு அப்படியே ஒரு மாதிரி அடுத்து சோகமாக படுத்து அப்படி சொல்ல வரியா? இருக்கலாம் சார். அப் இல்லையா, இட் கிரியேட்ஸ் அ ஃபீலிங் அரவுண்ட் யூ. பட் அது எல்லாமே நல்ல ஃபீலிங் தான், எல்லா எந்த ராகமுமே கெடுதல் பண்ணுறதில்ல. ஆ நவரசம், நவரசத்தில் ஒரு கொஞ்சம் ஒரு அதிகமாக இருக்கும் சில ரசங்கள். இப்போது எங்கள் மை மதர் லைக்ஸ் சிவரஞ்சனி வெரி மச். சிவரஞ்சனி வந்து ஒரு பெரிய ராகம்னு இதில் சொல்லலை, ஒரு மும்மூர்த்திகள்லாம் ஹேண்டில் பண்ணி கீர்த்தனம் போடலை ஒன்றும் போடல. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு சிவரஞ்சன் ததறி அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு அப்படியே கண்ணில் ஜலம் வந்துடும் அந்த மாதிரிலாம். என்னவோ அந்த ராகம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நடுவில் இந்த மாதிரி சங்கராபரணம் தோடி இதெல்லாம் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தோடனே நான் வந்து கொஞ்சம் பெரிய பட் இந்த சிவரஞ்சனி ராகம்லாம் ஒரு பெரிய ராகம் இல்லை தெரியுமா, ஏன்னா நான் புஸ்தகத்தில் படிச்சிருக்கேன் அப்படி. இப்போ அது மாதிரி சொல்ல மாட்டேன். இப்போ யாராவது பாடுங்கன்னு கேட்டால் அதில் ஒரு பாட்டு பாடிடுவேன். ஏன்னா எல்லாமே ஒரு ரசானுபவம் தான், அது வந்து கருணா ரசமோ. ஸோ யூ ஹிட் த ரைட் பாயிண்ட். என்னென்னாக்கா நமக்கு மனசு எப்படி இருக்கோ, கவலையில் இருந்ததுன்னா ஒரு குதூகலமாக ஒரு கமம ரிகபர் ரிகசன்னு சொல்லிட்டு ஜாலியாக இருந்துட்டு டான்ஸ் ஆடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி மைண்டு நல்லாயிடும். ரொம்ப ஓவர் ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கேன் வச்சுக்கோ, ரொம்ப டூ மச்சாக இருக்கேன், நான் கொஞ்சம் நேரம் நிம்மதியாக இருக்கணும் தான் போகணும் போல இருக்குது. மைண்ட் அப்படியே கிளஸ்டர்டாக இருக்குது, இதை பற்றி நினைக்கிறது அதை பற்றி நினைக்கிறதுனாக்கா இந்த மாதிரி ஏதாவது ஒரு எதுக்குள்ள காம்போஜியோ இல்லை ஒன்று நீ சொல்கிற ராகத்தையோ எடுத்துகிட்டு வச்சுக்கோ. அது ஒரு ஒரு இந்த மாதிரி சொல்கிறது, அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட மாதிரி, இந்த ரசத்தை வச்சு ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட மாதிரி அதுக்கு என்ன வேணுமோ அது பேலன்ஸ் பண்ணி விட்ரும். அந்த மனசை சாந்த பாவத்துக்கு கொண்டு வந்துடும். அப்போ சாந்த பாவத்துக்கு வந்தால் தான் அவனுடைய மைண்ட் எனர்ஜியெல்லாம் ஃபுல்லாக அவனுக்கு அவைலபிளாக இருக்குது இல்லையா. ஏன்னா அக்கார்டிங் டு இது ஸ்பிரிச்சுவல் பீப்புள் அவன் என்ன சொல்கிறான்னா, அந்த த எனர்ஜி the life energy is getting frittered away with continuous thoughts. அது வந்து நல்லா தெரிஞ்சுதான் போகிறோம். ஸோ அதனால தான் இப்போ நானே வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டலாக ஒன்று பண்ணினேன். ஒரு சங்கீதத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு சில காரியங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த டிவி சேனல்லாம் இருக்குல்ல, இப்போ பாலிடிக்ஸ் பார்ப்போம்,
அப்படின்ட்டு ஒரு வாரம் ஃபுல்லாக டைம் கிடைக்கும் போதெல்லாம் தூங்கும்போது சாப்பிடும் போதெல்லாம் நியூஸ் பார்க்குறது. நான் நியூஸ் பேப்பரே படிக்காதவன், சும்மா ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். பார்த்தா என்ன ஆகுதுன்னா, எனக்கு வந்து சங்கீதத்தில் மைண்டு அதுலேயே தான். இப்போது இந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் இல்லாத போது நான் சந்தோஷமாக இருந்தேங்கிற ஒரு ஃபீலிங் உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது. ஸோ டக்குன்னு நிறுத்தினேன். ஒரு நாளைக்கு ஒரு ஒன் ஃபைன் டே ஐ மேட் ஏ சங்கல்பம், இந்த இதெல்லாம் ஒன்றுமே நமக்கு உதவாது, ராம ஆண்டா என்ன ராவண ஆண்டா என்னன்னு தோணி போயிடுது. ஏன்னா எனக்கு ஒரு உள்ளுக்குள்ளே என்ன இன்னர் பீஸுக்குன்னு மியூசிக் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், என்ன சார் 24 மணி நேரம் ஆர் யூ சிங்கிங் ஆல் த 24 ஹவர்ஸ்? நோ. ஃபார் எக்ஸாம்பிள் ஐ வில் டெல் யூ, எஸ்டர்டே நைட் ஐ குடன்ட் கெட் ஸ்லீப். ஐ காட் அப் பை 2:30. ஓகே, ஐ வென்ட் டு பெட் பை 11 அண்ட் ஐ காட் அப் பை 2:30. அண்ட் ஃபார் ஷூர் ஐ நியூ தட் ஐ எம் நாட் கோயிங் டு கெட் ஸ்லீப் ஃபார் சம் ரீசன் ஐ டோன்ட் நோ. ஸோ தென் ஜென்ரலி வாட் ஐ டூ இஸ் ஐ வில் புட் ஆன் தட் ஐபேட் அண்ட் லிசன் டு சம் ஸ்பீச் அண்ட் இட் வில் கீப் ஆன் கோயிங் அண்ட் ஐ வுட் ஹவ் ஸ்லெப்ட் அகெயின். அது கூட நடக்காதுன்னு தெரிஞ்சினோடனே நான் பார்த்தேன் இன்றைக்கி கேட்கப்படாது அப்படின்ட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே பாடின்னு வந்தேன். என்ன, ஸோ அடுத்த 2-3 கச்சேரிக்கு என்னென்னலாம் பாடணுமோ எல்லாத்தையும் பாடி மென்டலாக பாடி முடித்தேன். ரொம்ப எக்ஸ்டாட்டிக் ஸ்டேட்டில் இருந்தேன். நான் தூங்கலேங்கிற வருத்தமும் எனக்கு இல்லை. உடம்பு பாட்டுக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட்டு. ஐ வாஸ் நாட் மூவிங் எனி லிம், பட் பாடிகிட்டே இருந்தேன் மனசுக்குள்ளே. 5:30 ஆகிடுது, அவ்வளோதான். ஸோ இந்த 3 மணி நேரமும் அரி துயிலுங்கிற மாதிரி சொல்லலாம் அதை. இட் வாஸ் நாட் ஸ்லீப், பட் இட் வாஸ் ரெஸ்ட் ஃபார் த என்டையர் பாடி. அண்ட் த மைண்ட் வாஸ் ஆல்சோ டோட்டலி ஃபோக்கஸ்ட் ஆன் மியூசிக் அண்ட் இட் வாஸ் நாட் திங்கிங் அபவுட் எனி திங். ஸோ ஐ ஃபெல்ட் வெரி ரெஃப்ரெஷ்ட் ஈவன் வித் த லாஸ் ஆஃப் ஸ்லீப். ஆ, சாதகம், சங்கீத சாதகம். ஆனால் மென்டலி சாதகம். ரொம்ப பெரிய விஷயம் அது. அது பழகிக்கணும் நம்ம. அது வந்து ராம்நாத் கிருஷ்ணன் பற்றி சொல்லுவாள், அரியக்குடி பற்றி சொல்லுவாள். அவள் அப்படியே மனசுக்குள்ளே சாதகம் பண்ணிட்டே இருப்பார். ராம்நாத் கிருஷ்ணன் சார் சொல்லுவார் ரொம்ப பவர்ஃபுல்னு சொல்லுவார். பார்த்தா சத்தியம் அது. ஆமாம், ஏன்னா தெர் இஸ் அ தியரி, வென் தி மைண்ட் நோஸ் வாட் யூஆர் கோயிங் டு டூ தென் தெர் இஸ் நோ ஸ்ட்ரெயின். இப்போ ஐசைட்டுக்கே என்ன சொல்கிறேன்னா, இஃப் யூ கீப் ஆன் ரீடிங் அ சர்டன் பேசேஜ் டெய்லி தென் த மைண்ட் நோஸ் ஓ திஸ் இஸ் கோயிங் டு பி த நெக்ஸ்ட் வேர்ட், தென் யுவர் ஐசைட் இம்ப்ரூவ்ஸ் பிகாஸ் ஆஃப் யுவர் மெமரி ஆஃப் தட் பேசேஜ். ஸோ தி ஆப்தால்மாலஜிஸ்ட்லாம் சொல்கிறா, ஒரே பேசேஜை நீங்கள் வந்து பேஸ் பண்ணி வச்சுக்கோங்கோ, அதை படிச்சுட்டே இருங்கோ, உங்கள் ஐசைட் இம்ப்ரூவ் ஆகிடுங்கிறா. ஏன்னாக்கா மெமரி எய்ட்ஸ் விஷன். அதே மாதிரி மென்டல் ப்ராக்டிஸ் பண்ணும்போது யூஆர் டோட்டலி ஷூர் ஆஃப் வாட் யூஆர் கோயிங் டு சிங். திருப்பி திருப்பி பைரவி வந்து ஒரு 1000 தரும் நீ மென்டலி பாடி வச்சாச்சுன்னா, அப்போ நீ வாயை திறந்தானே எந்த சங்கதி வந்தாலும் இதெல்லாம் உள்ளே ப்ராக்டிஸ் பண்ணது தான். யூஆர் ஜஸ்ட் யுவர் வோக்கல் கார்ட்ஸ் ஆர் எக்ஸ்பிரஸிங் இட். ஸோ இந்த மாதிரி இது ஒரு அழகான விஷயம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும். ஸோ என்ன சொல்கிறேன்னா, சத்தம் போட்டு பாடணும் அவசியம் இல்லை. நான் இப்போ சம்பாஷணம்னு சொல்லிட்டு நானே பேசிட்டுருக்கேன், நீங்களே அதை கேளுங்க. அப்பப்போ நான் ஒரு பிரேக் போட்டு நிறுத்திக்கிறேன். என்ன ஒரு ஏதாவது ப்ராக்டிஸுங்கள ஏதாவது அது வந்து ஏதாவது புது டெக்னிக் ஏதாவது கிடச்சதுன்னா சொல்லு, நான் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லுப்பா. அது வந்து தேர் வாஸ் ஐ ரெட் சம்வேர் தட் இந்த மாதிரி ரீசர்ச் பண்ணியிருக்காங்க தட் இஃப் யூ டோன்ட் கெட் ஸ்லீப் அட் நைட் யூ ஹாவ் டு கீப் ரீஅஷூரிங் யுவர் செல்ஃப் தட் I am fine abdi and so that you will get enough energy to carry on the next day if you don't get sleep the previous day abdi onnu irukku ellarum vandha enna pandranga oyyo thookam varala nu solittu and the tension le they won't have energy to spend the next day. Correct true. which is true so which is why we must definitely it's a very good tip sir we can mentally practice and I am happy that you are giving a remedy for these things but you know if you are experiencing sleeplessness, I won't agree. இந்த வயசில் ஸ்லீப்லெஸ்னஸ் இருக்கக்கூடாது. ஒரு 50 வயசுக்கு அப்புறம் ஒன்றாக்கா ஒத்துக்கலாம். ஏன்னா பட் இப்போ உங்களுக்குலாம் நிறைய ஸ்ட்ரெஸ்லாம் இருக்குது, படிப்பு ரிலேட்டடாக இருக்குது. பட் ஜென்ரலி என்னென்னா, எக்ஸாமுக்கு முன்னாடி தான் ஒரு இதுக்கு வந்து ஒரு கான்ட்ராஸ்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ல போகிறேன். எங்கள் குரு சொல்லுவார்,
எங்கள் குரு சேஷ்கோபால் சார் சொல்லுவார், வித்தை உள்ளவனுக்கும், கேன் யூ ரிப்பீட், வித்தை உள்ளவனுக்கும் வித்தை உள்ளவருக்கும். ஆமாம், நான் அப்பப்போ சொல்லிடுவேன் இந்த மாதிரி. ஒரு ஒரு வித்வான் எனக்கு தெரியும், அவர் என்னை ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கேன் யூ ரிப்பீட் வாட் இஸ் இட் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா நம்ம அட்டன்டிவாக கேட்குறோமா இல்லையான்ட்டோம், புரிஞ்சுதா? இதெல்லாம் குருவோட டெக்னிக்ஸு. ஸோ வித்தை உள்ளவனுக்கும் விசாரம் உள்ளவனுக்கும் தூக்கம் கிடையாது. தூக்கம் கிடையாது, தூக்கம் வராது, தூக்கம் கிடையாது. அதாவது என்னென்னா, விசாரம்னாக்க கவலை, ஏதோ ஒரு ஒரி இருக்கிறவளுக்கு தே கான்ட் ஸ்லீப். அதே மாதிரி ஐ ஹாவ் டு அச்சீவ் திஸ், இந்த பல்லவி நான் திருக்காலம் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஒரு டார்கெட் வச்சுன்னுட்டேன்னா அவனுக்கு தூக்கம் இருக்கப்படாதுங்கிறார். எங்கள் குருநாதர் அப்படி தான் இருப்பார், அவர் தூங்கியே நான் பார்த்ததில்லை. ஆமாம் ஆமாம், தூக்கத்தை ஜெயிச்சவர் அவர். அப்படி அதனால்தான் அவ்வளோ அச்சீவ் பண்ண முடிஞ்சதுன்னு அவருடைய இது. ஸோ மைண்டுக்கு வந்து ரொம்ப சுகத்தை கொடுத்துட்டேன்னா அது உழைக்காது. அதே சமயத்தில் ரொம்ப டயரிங்காக போகிற மாதிரியும் பண்ணக்கூடாது இல்லையா. ஸோ அதுக்கெல்லாம் தான் இந்த மெத்தட்ஸ்லாம். ஸோ நீ எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுற, எப்படி டெய்லி மூடு வரும்போது தான் ப்ராக்டிஸ் பண்ணுவியா, இல்லைன்னா இந்த ஒரு பர்டிகுலர் டயத்தில் நான் இந்த டயத்தில் நான் அலாரம் வச்சுன்னு பாடணும் அப்படிங்கிற மாதிரி பாடுவேன், எப்படி பர்டிகுலர் டைம் கார்த்தால ஒரு டைம் செட் பண்ணி எவ்ரிடே யூ டூ? எஸ் சார். குட், தட் ரெஃப்ளெக்ட்ஸ் இன் யுவர் மியூசிக். ரொம்ப நல்லா பாடுறாரு அனிருத், ரொம்ப நல்லா பாடுறேன். வாட் அபவுட் யூ? ஐ ட்ரை டு ப்ராக்டிஸ் எவ்ரி டே, வென் எவர் ஐ கெட் டைம் ஐ ரீட் செட் வித் வயலின் ஆர் வோக்கல். ஒன் குட் திங் அபவுட் தீபிகா இஸ் தட் யூ நோ ஹர் ஸ்பிரிச்சுவல் குரு முரளிதர சுவாமிகள், அவர் வந்து நீ இதை ப்ரொஃபஷனாக வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கார் இல்லையா. கண்டிப்பாக இதை நீ ப்ரொஃபஷனாக வச்சுக்கோன்னு அவரோட ஸ்பிரிச்சுவல் குரு சொல்லிட்டார். நான் வந்து அப்படி யார் சொல்ல போகிறான்னு பார்த்துட்டுருக்குறோம், அதனால நான் உடனே கை தூக்கி அப்படியே குருஜி சொன்னபடியே பண்ணிவிடுவேன். என்ன மனசில் இருக்கு, நான் யாரும் யாரையும் சொல்ல முடியாது. ஐ கெனாட் ஈவன் சஜஸ்ட் திஸ் டு மை ஓன் பீப்புள், சன் ஆர் டாக்டர் அப்பா எடுத்துட்டா தான். அதர்வைஸ் என்னை வந்து ஒரு இன்டிமேட்டாக ஒரு அட்வைஸ் கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்னா, ரெண்டுமே பேரலெல்லாம் பண்ணிக்கோ. ஏன்னா இதில் இருக்கிற சிரமங்கள்லாம் அப்புறம் நீ ரொம்ப எல்லாமே எவ்ரி திங் க்ரீன் அப்படின்னு நினச்சின்னு வந்துட்டோம், கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு கவலையில் சொல்லுவேன் தவிர. பட் ஐ ஹவ் டிசைடட் டு டேக் திஸ் அஸ் ப்ரொஃபஷன் சொன்னால் பேஷா சந்தோஷமாக வா அப்படின்னு விடுவேன். அதுதான் என்னுடைய இது. அப்போது இவளுக்கு என்ன, தீபிகாவுக்கு என்ன அட்வான்டேஜ்னாக்கா, இதை ப்ரொஃபஷனாக வச்சுட்டுருக்கிறதுனால. So, what does it mean that you have taken up an art as profession? Enna meaning, நீ என்ன நினைக்கிற? சாதாரணமாக வந்து அமெச்சூர் அப்படின்னு ஒன்று சொல்கிறா, அப்படி அதுக்கு ஆப்போசிட் மெச்சூரா தெரியாது எனக்கு. ஸோ ப்ரொஃபஷனல் அமெச்சூர் ப்ரொஃபஷனல் தான், சும்மா நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு எப்பயுமே அந்த வார்த்தையை கேட்டோடனே அப்படி தோணும், அது போட்டோம். இது என்ன விஷயம் அப்படிங்கிறது சொன்னாக்க, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? நீ சின்ன இப்போ தான் நீ ப்ரொஃபஷனலாக வந்திருக்க, பட் நீ என்ன நினைக்கிற ஃப்யூச்சரில் நீ இதுதான் எடுத்துக்க போகிற. ஸோ யூ ஆர் நாட் கோயிங் டு ரெக்ரெட் பிகாஸ் யுவர் குருஜி ஹேஸ் கிவன் யூ திஸ் ஆஸ் அ கமாண்ட் ஃபர்ஸ்ட் திங். அதுவே ஒரு நிம்மதி, அவர் சொல்லிட்டார் நான் அது ப்ரொஃபஷனாக வச்சுக்கிறேன் ஒன்றும். அண்ட் ஆல்சோ அவர் ஏன் சொன்னார், உனக்கு அந்த வாசனை இருக்குது, அதுக்குள்ள டேலண்ட் இருக்குது, அந்த ப்ரொஃபஷனில் நீ நின்று சொல்லலையா, லாங் ஸ்டாண்டிங்காக சர்வீஸ் பண்ணுறதுக்குள்ள ஒரு ராசிலாம் உனக்கு இருக்குதுன்னு அவனுக்கு தெரியுது. நீ என்ன நினைக்கிற? He has also blessed me with the interest with music, and also music is the only thing that makes me feel productive. So I know for sure that I won't be happy doing anything else. So if I want to feel productive, this is what I should do. So அந்த clarity இருக்கிறதுனால I am very content with my decision. Good, very good. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு கேக்குறதுக்கு. ஏன்னா இது வந்து productiveங்கிற வேர்டு சொன்னோடனே மியூசிக் தான் வந்து லீஸ்ட் ப்ரொடக்டிவ்னு சொல்லுவாள். இப்போ ஏன்னா இப்போது பாட்டு பாடுறதுனால பசி தீர போகிறதா, இப்படி பேசிக்காக ஒரு சில க்வெஸ்சன்ஸ் இருக்கும், எல்லோரும் கேட்பா இல்லையா? அந்த காலத்தில் உண்டு, இப்போல்லாம் கொஞ்சம் ஒரு நம்மளுக்கெல்லாம் மரியாதை இருக்குது. அப்போல்லாம் ஏன்னா பாட்டு பாடுறாரா, வேறு என்ன சார் பண்ணுறார், புரிஞ்சுதா? அதுக்கு வந்து சங்கீதம்னு சொன்னாக்க பயந்து போயிடுவா, இல்லை அவர் ஏதோ பாடின்ட்டுருக்கார் அப்படின்னாக்க, என்ன பாட்டு அது எல்லாம் ஒரு வேலையா சார், அது தவிர என்ன பண்ணார் கேட்டிருந்த காலம் போக. இப்போ வந்து ஹி ஹஸ் டேக்கன் மியூசிக் ஆஸ் ப்ரொஃபஷன் அப்படின்னா ஒரு ஒரு மரியாதை இருக்குது. அட்லீஸ்ட்டு அவள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டான் எல்லோரும், அந்த அளவுக்கு எல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்கான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில். இப்போ நீலாம் அது யூ பிலாங் டு தட் ஜென்ரேஷன் இல்லையா.
ஸோ இப்போ உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஸ்கோப்பும் நிறைய இருக்குது. இஸ் தேர் எனி திங் தட் என்ன சொல்கிறது தடை இதில் ஒரு ஏதாவது கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கா டேக்கிங் அப் மியூசிக் ஆஸ் ப்ரொஃபஷன் இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு என்ன இல்லையா அது ஒன்று தெரிஞ்சுக்கணும் இல்லையா இது ஓப்பனஸ் ஃப்ராங்காக சொல்லு ஏன்னாக்கா உனக்கு குரு அனுகிரகம் இருக்குது எல்லா தடையும் நீ மீறி வந்துடுவே ஏன்னா குரு அனுகிரகம் பண்ணிட்டாருன்னா அது வந்தே ஆகணும் அது வேறு விஷயம் இப்போ ஆஸ் ஆஃப் நவ் இந்த ப்ரொஃபஷன் எடுத்துட்டுக்கலாம் உனக்கு என்ன பாதிப்பு ஆர் பாதைகள்னு சொல்லுவேன் கஷ்டங்கள் என்ன இருக்குது பெருசாக எதுவும் இல்லை பட் கன்ஸ்ட்ரெயின்ஸ் ஆஸ் இன் லைக் வி மைட் நாட் பி கெட்டிங் தி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தட் we think we deserve but we don't let that affect us so adanal it depends on how we take the whole thing okay so nama constraint ah paatha constraint na if we are not bother about it then it's not a constraint correct nalla idu very good adavadhu and the sometimes we our mind thinks that we don't get the opportunities that we think that we deserve illaya amma எல்லாருக்கும் அது இருக்கு பர்ஃபெக்டாக சொல்கிறேன் எல்லா வித்வானுக்கும் எல்லா வயசுலையும் இது இருக்க தான் செய்யும் ஆர்கே சார் சொல்கிறார் ரொம்ப கரெக்டு ஸோ இது வந்து நான் ஒரு சின்னதாக சொல்லுவேன் கச்சேரி இருந்தால் மேடையில் போய் பாடு கச்சேரி இல்லைன்னா ஆற்றுல பாடு இது என்ன வித்தியாசம் இருக்கு என்ன வி ஆர் ஷேரிங் இந்த ஹாப்பினஸ் வித் அப்புறம் அவரோட அப்ரிசியேஷன் இப்போது சில பேர் எப்படின்னா ஆழ்கண்ட சமுத்திரம்னு ஆழ்கண்ட சமுத்திரம்னா எனக்கு தெரியாது இஃப் தெர் ஆர் மோர் நம்பர் ஆஃப் பீப்புள் த வேவ்ஸ் த டைட்ஸ் அண்ட் வேவ்ஸ் வில் கோ என்ன சொல்லணும் ரைஸ் ரைஸ் மோர் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது அப்போ மனுஷால பார்த்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் கற்பனை வருது அப்படின்னு சில பேருக்கு அது கூட ஒரு பழக்கம்தான் பழக்கம்தான் காரணம் இப்போ கொரோனா டைம்ஸில் நமக்கு ஆடியன்ஸ் பழக்கம்தான் அது இல்லையா என்ன சொல்கிறீங்க ஒரு ஹேபிட் அப்படி நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஏதோ எல்லோரும் பார்த்துட்டா நமக்கு நல்லா பாட வருதுன்ட்டு ஒன்றும் கிடையாது நீ மனசுக்குள்ளேயே பண்ணிக்க இமேஜினேஷன் பண்ணிக்க ஆ பார்த்தீங்களா கரெக்டு இப்போ வந்து இங்கே கொரோனா டயத்தில் ஒரு 100 கச்சேரி நடந்திருக்கு ஆடியன்ஸே கிடையாது ஆர்கே சார் அவரே ஆர்கனைசர் அவரே ரசிகர் அப்படிங்கிற மாதிரி ஆனால் ஃபேஸ்புக்கில் அது போயிருக்கு இப்போ அந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா இந்த ப்ரொஃபஷன்னா என்னன்னாக்கா யூ கெட் ஆல் யுவர் டைம் இஸ் அவைலபிள் ஃபார் யுவர் மியூசிக்கல் என்ஜாய்மெண்ட் அவ்வளோதான் வித்தியாசம் இப்போ உத்தியோகத்துக்கு நீ போகிறேன்னு வச்சுக்கோ இப்போ நீ இன்ஜினியரிங் படிச்சிருக்க இன்ஜினியரிங் படித்தா நிச்சயமாக உத்தியோகத்துக்கு போகணும் அந்த உத்தியோகத்துக்கு போனோன்னா என்ன ஆகுது சே நம்ம ஒரு வாரம் ஆச்சு பாடி ரொம்ப ஒர்க் ப்ரெஷர் வந்து வீட்டில் வந்து படுத்துடுறோம் அந்த மாதிரிலாம் தோணும் அந்த அந்த சமயத்தில் எப்படி பஸ்லேயோ கார்லேயோ வரும்போது பாடிட்டுருக்கணும் ஸோ சங்கீதம் நம்மளோட விட்டு போகக்கூடாது அவ்வளோதான் அது பார்த்துக்கணுமே தவிர ப்ரொஃபஷனலாக ப்ரொஃபஷன் எடுத்துகிட்ட வாளுக்கு தே ஹாவ் திஸ் அட்வான்டேஜ் இன்னொன்று இன்னும் டீப்பராக மற்ற அதர் ஆஸ்பெக்ட்ஸுக்கெலாம் போகலாம் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆடியன்ஸை ஃபேஸ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது அது வந்து நாம் சொல்லலை பெரிய சாஸ்திரங்களே சபா சகான்னு சொல்லியிருக்கு இப்போ நீ நிறைய ஊர்களுக்கு ட்ராவல் பண்ணி டிஃப்ரெண்ட் ஆடியன்ஸை பார்த்து எல்லோரையும் பார்த்து ஜென்ரலாக டேஸ்ட் எப்படி இருக்குது எல்லாருக்கும் கர்நாடிக் மியூசிக்கில் நம்ம நம்மளை வந்து எங்கே ப்ளேஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசஸ்மெண்ட்லாம் பண்ணுறதுக்கு ஒரு டைம் பண்ணுறது இல்லையா ஜென்ரலி மெனி ஆஃப் தி மியூசிஷியன்ஸ் தட் ஐ நோ லைக் சஞ்சய் சுப்ரமணியம் இருக்கார் ஓஎஸ்டி வள்ளம் பார்த்துட்டுனா அவள் உத்தியோகம் பார்த்துட்டு இருந்துட்டும் ஒரு ஒரு ஸ்டேஜில் அதை விட்டுட்டான் விட்டுட்டும் இதில் ஃபுல்லாக இறங்கிட்டான் புரிஞ்சுதா ஸோ அதுவும் நல்ல ஒரு ஆப்ஷன் இல்லையா அதான் விஷயம் இந்த நொச்சூர் சார் சொல்லுவார் ஒரு ஞாபகம் வருது நொச்சூர் சார் இந்த மியூசிஷியன்ஸ் எல்லாம் ஒரு காலத்தில் பாகவதான்னு சொல்லிகிட்டு இருந்தா அப்புறம் ஜஸ்ட் அது போயிடுத்து செம்பை வைத்தியநாத பாகவதற்கு அப்புறம் பாகவதருங்கிற பேரில் யாரும் இல்லை ஆனால் இந்த முடியாளூர் கல்யாணராம பாகவதர் அப்படின்னு இந்த பாகவதர்னு இப்போ என் சிஷியரே உதர்கார் ஸ்ரீகாந்த் கவுண்டின்ய பாகவதர்னு எனக்கு அந்த ஸ்டேட்டஸ் இல்லை அவருக்கு என்ன அந்த பாகவதராக இருக்கார் ஸோ அதுக்கப்புறம் என்னென்னா ஆர்டிஸ்ட்டுங்கிறார் மியூசிஷியன்னு சொன்னால் கூட பரவாயில்ல அவர் சொல்கிறார் ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்கிறத பற்றி என்ன சொல்கிறேன்னா இட் இஸ் ஆஸ் இஃப் தே பொசஸ் ப்ரொஃபஸ் த ஆர்ட் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடாது சங்கீதம் தான் நம்மளை
நம்ம நம்மளை அழைச்சிக்கணுமே தவிர நம்ம சங்கீதத்தை ஆடுறோம்னு சொல்லக்கூடாது. அந்த ஆர்டிஸ்ட்டுங்கிற வேர்டு தப்புன்னு வர அவர் வித்வான். ஆமாம், வித்வான் பிரமாதம். ஏன்னாக்க வித்வான்னாக்க ஹீ நோஸ் வாட் ஹீ நோஸ். ஸோ இட் டசன்ட் மீன் தட் ஹீ நோஸ் எவ்ரி திங், ஹீ நோஸ் வாட் ஹீ நோஸ். அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுதான் பெரிய பெரிய வித்வான்கள்லாம் கொஞ்சம் ரொம்ப சீனியர் ஆனப்புறம் சொல்லுவா, இப்போ தான் தெரியறது எனக்கு என்னென்னலாம் தெரியலன்னு. ஸோ அந்த வித்வான்கிற வார்த்தையில் அது பொருந்தும். எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் என்னென்ன சார், இப்போ வந்து ஒரு ஒரு 20 இயர்ஸ் இல்லை ஒரு 16 இயர்ஸில் ஒரு மியூசிஷியன் வந்து உட்காந்தா கூட அந்த காலத்துலலாம் மாஸ்டர் குமாரிலாம் போடுவா, இப்போ விதூஷின்னு போடுறா. விதூஷி வித்வான்கிற வார்த்தை எல்லாரோடையும் அட்டாச் பண்ணுறா. அது நான் வரவே இருக்கிறேன், ஐ வெல்கம் இட். ஏன்னா இப்போ நம்ம ஏதோ விளையாட்டாக போய் பாட போக விதூஷியா சூச்சோ ஒன்று கொஞ்சம் கற்றுட்டு ஒழுங்காக பாடணும் போல இருக்கேன். அந்த இந்த இது வருது, பொறுப்பு ரெஸ்பான்சிபிலிட்டி வருது இல்லையா. அதுக்காக சொல்கிறேன். அது மாதிரி ஒரு இம்பார்ட்டண்ட் விஷயம் ஒன்று சொல்லணும் மைண்டில், நான் ஐ ஹவ் மேட் நோட் ஆஃப் இட். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்றேன், சம்பாஷணம். ஸோ நீங்கள் ஏதாவது கேட்கலாம், நீ ஏதாவது கேட்கலாம், நீ கேட்டு அவர் பதில் சொல்லலாம். சந்தேகமே இல்லைன்னாக்கா உங்கள் மேலே எனக்கு சந்தேகம் வருது கொஞ்சம் இல்லையா. சொல்லுங்க என்ன சொல்லுங்க, எப்படி உங்களுக்கு வந்து இந்த கரியரை பற்றி சொல்லலாம், சங்கீதத்தில் டவுட் இருந்தால் கேட்கலாம், கச்சேரியை பற்றி கேட்கலாம், கேளுங்க அது மாதிரி கேளுங்க. நான் வந்து ரெண்டுமே வயலின் அண்ட் வோக்கல் ரெண்டும் பண்ணுறதுனால சம்டைம்ஸ் வி ஃபீல் லைக் வி ஆர் சிங்கிங் லைக் த வயலின். That is not appreciated. Whereas when you play like the vocal, it's good. Please, please start doing it. If you are, you are a wonderful player. Yes, but vocal mari, when you paadre illaya, paadum bodu enna enna rasa anubhavam irukko, adu appadiye violin la kondu vandruvanga. Avladha vishayam. Simple. Neenga kelunga. Paadum bodu edhala should I avoid something consciously, just like to avoid singing like the violin, am I doing something wrong in the process or should I be aware of something? Okay, so let please explain to me, is there anything like violin music? Violin music ne edha iruka edinal adu violin la there are constraints, and the constraints nala varakudiyad adu edha oru onnu solunga paapom. Vocal la edhu easy ah irukudhu violin la kashtam gra mari vaachu kaatuvom edha yaapuruma mudiyuma try pannukola chuma. உங்களுக்கு ஈஸியாக இருக்கலாம், பட் ஏதோ உங்களை விட கொஞ்சம் சுமாராக வாசிக்கிறவா யாராவது இருந்துப்பேன், அவளுக்கு கஷ்டமாக இருக்கிறதுங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கஷ்டம்னு நான் சொல்லலை. சம் ராகம்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் லைக் சொல்லுங்க வாசி காட்டுவோம். ஓகே, லைக் ஹிந்தோளம் எடுங்கள் வயலினை. ஹிந்தோளம், ஹிந்தோளத்தை பற்றி சொல்லுவா ஜென்ரலாக வயலினிஸ்ட்டை கொஞ்சம் அடக்கி வைக்கணும்னு ஹிந்தோளம் பாடி விடணுன்ட்டு. ஆமாம், அது என்னம்மா என்ன காரணம் சொல்லு, தெரிஞ்சுக்கிட்டோம் எல்லாரும். பா இல்லை. ம், ஸோ இது என்ன ஆகிடும்னா சகம சாப்பிடுங்க சகம, அது வரைக்கும் இந்த செகண்ட் ஸ்ட்ரிங்கில் வாசிண்டே போகணும். அப்புறம் தா வந்து செகண்ட் ஸ்ட்ரிங், இந்த ஃபஸ்ட் ஸ்ட்ரிங் போகும்போதே பஞ்சமம் ஒன்று கேட்கும், ஆண்டவனே ஆண்டவனே இந்த இதை யார் கூப்பிட்டோம், மகாராஜ் ஒரு விஸ்வநாத இது சொன்னாராம், ஒரு அபஸ்வரம் வந்து தான் இந்த சனியினை யார் கூப்பிட்டாருங்கிறான், உடனே அங்கே எழுத்தாப்பில் இருக்கிற ஏதோ நம்மளை தான் சொன்னார் போல இருக்குன்னு நினச்சுட்டார். இல்லை இப்போ நான் அந்த இதை சொன்னேன், அந்த ஃபாரின் நோட்டுங்கிற அந்த அபஸ்வரங்கிற வார்த்தை கூட சொல்லாமல் நான் இப்போ சொல்கிறேன். அந்த பஞ்சமம் வந்துடுறது எட்டி எட்டி பார்க்க. இப்போ பாடும்போது நம்ம சாட்ஸாக என்ன எல்லா காம்பினேஷன்ஸும் நம்ம பண்ணுவோம், பட் வயல் பிளேயிங் த வயலின் சின்ஸ் நம்ம ஸ்ட்ரிங் எக்ஸ்சேஞ்சிங் இருக்கிறதுனால அதுக்கு எது கம்ஃபர்டபுளோ அதை மட்டும் நம்ம பண்ணுவோம். அதுக்கு அழகுன்னு லைக் வயலின்ல அந்த மாதிரி இந்த ஸ்ட்ரிங்குள்ளேயே டில் வாட் எவர் ஐ எம் கம்ஃபர்டபுள் வித் அந்த கம்ஃபர்ட் ரேஞ்சில் ஐ வில் டூ தட். பாடும்போது இந்த கன்ஸ்டன்ட் எனக்கு இருக்காது. ஸோ என்ன ஆகும், இப்படி வாசி வாசித்து பழகினதுனால தட் ஷுட் நாட் affect our music and the string on the ha shikatu
போடுங்க நான் பாடுறேன் இது எப்படி என்ன எவ்வளோ கஷ்டம் வருதுன்னு பார்ப்போம் பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வயலினில் கொஞ்சம் சிரமமான ஒரு சங்கதி நான் பாடுறேன், அது எப்படி வாசிக்க சும்மா அது என்ன பண்ணலாம் தெரிஞ்சுக்கலாமே. ஸ்ருதி போடுங்க. ஸோ இந்த உலகத்திலே ஸோ கீழே மத்திய மாதிரி இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோ. இந்த மாலேந்து அந்த அது போக முடியாது, கண்டினியூஸாக போக முடியாது, போக முடியாது. ஐ ஹாவ் டு அது எவ்வளோ பெரிய வயலில் வச்சு வசோ தான் போக முடியும். எப்படி வசிப்படுது வீணையில் ஓரளவுக்கு பண்ண முடியும். செகண்ட் ஸ்ட்ரிங்கில் பெரிய ஃப்ரெட்டாக இருக்குது, பெரிய ஃப்ரெட் இருக்கிறதுனால பண்ணலாம். தேர்ட் ஸ்ட்ரிங்கில் வச்சுன்னு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கன்சைன்ஸ்லாம் இருக்குது இல்லையா இருக்கு. சரி இப்போ வந்து அடடே நீங்கள் ஒரு வோக்கலிஸ்ட் பாடும்போது நீங்கள் அக்கம்பனி பண்ணுறீங்க இல்லையா, நம்மளால இப்படி பண்ண முடியலையே சே இந்த வயலின் எடுத்துகிட்டு தப்பு அப்படின்னு நினைப்பேடா அப்படின்னு நீங்கள் மட்டும் இல்லையோ. வயலினில் சௌரியம், வயலினில் பல அட்வான்டேஜ் இருக்கு. வோக்கலில் முடியாது வயலினில் முடியுமா? அது பாலமுரளி சார், பாலமுரளி சார் மாதிரி வாய்ஸ் இருக்கிறவளுக்கு மூணு ஆக்டேவுக்கு கீழே ஒரு தடவை சுரம் பிடிச்சிட்டார். அப்போ என்னாச்சுன்னா யாரோ பெரிய வித்வான் வந்து ஐ குடன்ட் பிளே. இப்போ கீழ் சட்டம் பிடிங்க. அப்படியே கீழே பிடிச்சிட்டார், அவரால் பிடிக்க முடியல. நெக்ஸ்ட் கான்சர்ட் என்ன பண்ணிட்டா, ரெடியாக இருந்தார் இவர் போக போகிறாருன்னுட்டு அந்த பெரடை இருக்கு இல்லையா அதை கொஞ்சம் ஹீ லூஸ் அண்ட் இட் பண்ணிவிட்டு கரெக்டாக பிடிச்சிட்டார். எவ்வளோ புத்திசாலி பாருங்க அந்த மாதிரி. ஸோ இப்படி ஒன்று இருக்குது. ஸோ வோக்கலில் முடியாது, ரொம்ப சிம்பிள். என்னென்னா கார்ட்ஸ் முடியாது வாய்ஸில் இல்லையா. இப்போ நீங்கள் வாசிங்கோ ஏதாவது ஒரு கார்ட்ஸ் சாப்பா சேர்த்து போடுங்க. இது முடியாது வாய்ஸில் இல்லையா. சாப்பா ரெண்டும் சேர்ந்து கேட்குறது அது முடியாது, முடியாது. அப்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்க, வோக்கலிஸ்ட்னால் எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் சப்ளிமெண்ட் பண்ணி அவரோட கச்சேரியை நல்லா பண்ணி கொடுக்கணும். அப்படி தான் நீங்கள் பண்ணுறேன் இல்லையா. யூ ஷுட் நாட் சேலஞ்ச் ஹிம். இது உங்களால் முடியுமா? ஏன்னா பாலமுரளி சார்ட்ட ஒருத்தர் கேட்டார், நீங்கள் வந்து வயலின் மிருதங்கம் எல்லாம் யூ ஆர் அடாப்டின், இது இது இதுக்காக கற்றுன்றேன், நீங்கள் ரொம்ப பெருசாக அதை ஒன்றும் வாசிக்கிறதும் இல்லை, அப்போ தான் எனக்கு அவளுக்கெல்லாம் என்ன வராதுன்னு தெரியும்னார். அவளுக்கு வயலினிஸ்ட்டுக்கு என்ன வராது கையில் அப்படின்னு நான் தெரிஞ்சிட்டா தானே என்னை மெயினாக உட்கார முடியுங்கிறார். புரியுதா? அது சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னாரோ இதுக்கோ தெரியாது, அது உண்மையும் இருக்குது. பட் நீங்களாம் என்ன பண்ணுறேன்னா உங்களோட அட்வான்டேஜஸை வச்சுட்டு இது எப்படி கச்சேரியை இன்னும் எம்பரிஷ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தானம் வாசிங்கோ. தானம் வந்து இங்கே எங்களுக்கு வந்து லீனியராக தான் வரும், நீங்கள் வந்து கொஞ்சம் கார்ட்ஸ் கொடுக்கணும். போடுங்க. அது வந்து அகனும் ரெண்டு சவுண்டு வருமே. இப்படி கொடுத்தேன்னாக்கா எங்கள் பாட்டும் கொஞ்சம் நன்னான மாதிரி இருக்கும். ஏன்னா ஓவர் டோன்ஸ்லாம் வருது இல்லையா, இதுக்கெல்லாம் தான் வயலினோட மெயின். ஸோ அதெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுட்டு வாசிக்கிறனால தான் எல்லோரும் கூப்பிட்றேன் இல்லையா. இதில் என்ன ஒரே ப்ராப்ளம்னா சில வோக்கலிஸ்ட்டுக்கு வயலினிஸ்ட்லேருந்து வாட் டு எக்ஸ்பெக்ட்னே தெரிய மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது ஜெல்லே ஆக மாட்டேங்குது. இவாளுக்கும் இவாளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணும்னு தெரியல. ஸோ பேசணும், பேசணுன்னா தெரியலையே இவாளுக்கு என்ன எதிர்பார்க்கணும். அப்போது அங்கே தான் கொஞ்சம் சீனியர் மியூசிஷியன்ஸ்லாம் என்ன சொல்கிறா, வயலினிஸ்ட்லேருந்து என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதை நீ பிடிச்சிக்கணும், ஆஸ் அன் யங்ஸ்டர் பிடிச்சிக்கணும். வோக்கலிஸ்ட்லாம் என்ன சொல்கிறான்ட்டு அதே மாதிரி வோக்கலிஸ்ட் வந்து வயலின் நீங்கள் வந்து அதான் சேம் திங். ஸோ நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோங்கிறத நீங்கள் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் இல்லையா, அது நீங்கள் பண்ணி கொடுக்கணும். ஹெல்ப் பண்ணுற மோட்டிவ் இருக்குது, ஆசை இருக்குது, ஆனால் எப்படி பண்ணணும்னு தெரியல. இது ஒரு ஸ்டேஜ், அந்த ஸ்டேஜை சீக்கிரமாக க்ராஸ் பண்ணிடணும் எல்லோரும் இல்லையா. அப்போ தான் கர்நாடிக் மியூசிக் நல்லாயிருக்கும், பிழைக்கும். இப்போது சௌடையா சார் இருந்தார் இல்லையா, சௌடையா கார் அவருக்கு பெரிய ஒரு பில்டிங்கே கட்டியிருக்கா, பெரிய ஹாலே கட்டியிருக்கா கர்நாடகாவில். எதுக்கு கட்டியிருக்கா? நான் அவரோட கச்சேரி கேட்கும்போதெல்லாம் நிச்சயமாக அவருக்கு ஹால் கட்ட தானே ஆகட்டும் அப்படின்னு எனக்கு தோணும். ஏன்னாக்கா ஒரு ஆறு ஸ்ட்ரிங் வயலின் போட்டுட்டு அப்படி போட்டார்னா
அப்படியே ஒரு ப்ரீஸ் வந்து பாடுறவனுக்கு அப்படியே எம்ப்ரேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த சவுண்டோட குழுமையும் அதுலேருந்து வரக்கூடிய ஒரு மல்டி கலர்டு டோனாலிட்டியும் கேட்டால் ஆஹா இவருக்கு செய்யணும் அப்படின்னு புரியுதா? என்னென்னா தான் மட்டும் பேர் வாங்கிட்டு போகிறதில்ல இப்போது இல்லையா, ஒத்துக்கிறேன். நீ சொல்கிறது தான் நான் சொல், நீ என்ன நினைக்கிறியோ அதுதான் சொல்கிறேன். அவர் அக்கம்பனிஸ்ட்டுன்னு வச்சா ஒரு அக்கம்பனிஸ் சொன்னார், எங்களை அக்கம்பனிஸ்ன்னு சொல்லாதீங்கோ, வி ஆர் ஜஸ்ட் கோ ஆர்டிஸ்ட், வி ஆர் பார்ட்டிசிபேட்டிங் இந்த கான்சர்ட்னு போடுங்க அப்படின்ட்டு. அந்த ஸ்டேட்டஸ் அவள் சம்பாதிச்சுட்டான, இஃப் தே நோ வாட் டு டூ தென் அந்த ஸ்டேட்டஸ் கொடுக்கலாம். ஏன்னா அக்கம்பனிஸ்னு சொன்னதுனால என்ன ஸ்டேட்டஸ் குறைஞ்சி போயிடுது? ஒருத்தருக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அந்த எண்ணத்தோடு நீ கச்சேரிக்கு போனேன்னு வச்சுக்கேன், பரோபகாரம் இதம் புண்ணியம், இதம் புண்ணியம் சரீரம் இல்லையா, பரோபகாரம் இதம் புண்ணியம் சரீரம் இன்னும் இருக்குது. அந்த பரோபகாரம் பண்ணுறது தான் அக்கம்பனிங். ரொம்ப பெரிய ஒருத்தர் நன்னா பாட வச்சு அவர் சொல்வார், அப்பா எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது, நீங்கள் வாசித்ததுனால எனக்கு நிம்மதியாக பாட முடிஞ்சதுன்னு. அந்த பேர் வாங்கினேன்னு வச்சுக்கோ, அது வந்து காட்ஸ் வில் பி ப்ளீஸ்ட் இல்லையா. ஸோ அதனால் அக்கம்பனி பண்ண ஆரம்பித்தா ஒருத்தர், அப்புறம் சோலோ வாசிக்க ஆரம்பித்தா, அப்புறம் அதெல்லாம் விட்டுவிட்டு பாட்டு பாட ஆரம்பித்தான்னு விளையாட்டாக ஒரு கதை சொல்லுவாள். என்ன அப்புறம் பார்த்தாலும் ஐயோ ரொம்ப சீசன்டு வோக்கலிஸ்ட்னாலே ஒரு மூணு மணி நேரம் பாடுறதுன்னா அவளுக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே முடியல, அப்போ அவளுக்கு எங்கே முடிய போகிறது? ஏன்னா அதுக்கு ஒரு பழக்கம் வேணும் இல்லையா. இப்போது இங்கே ஆர்கேயில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி டிவிஜி சார், அவருக்கு என்ன வயசு? 89. அவர் சும்மா ஒரு 16 இளைஞர் மாதிரி இப்படி உட்காந்து பாடுறாருன்னா விளையாட்டு இல்லை, அது ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து ஒரு பெரிய அனுகிரகம், அவருடைய தபஸ். ஜிஎஸ் மணி சார் எல்லாம் கச்சேரி கேட்டோமே நாங்கள் எப்போ வாழலாம். அந்த மாதிரி அவாவா எதில் பண்ணியிருக்காளோ அதை பண்ணணும். இப்போது வோக்கல் வயலின் வயலின் ரெண்டும் நீங்கள் பண்ணுறது, அது நிறைய பேர் ப்ரூவ் பண்ணியிருக்கா, பண்ணலான்ட்டும் ப்ரூவ் பண்ணியிருக்கா. பட் என்னென்னா அது அதுக்கு என்னென்ன உழைக்கணுமோ உழைச்சாகும், அறகுறையாக எதுலேயுமே இருக்கப்படாது. என்ன சொல்கிறேன் கண்டிப்பாக அது மாதிரி. ஏன்னா இப்போது பாலமுரளி சார் பிரமாதமாக வியோவில் அக்கம்பெரிமெண்ட் பண்ணுவார், ஆனால் அது பண்ணலை, பாட்டில் தான் அவர் ஃபோக்கஸ் பண்ண. ஸோ அதையும் நீங்கள் இதை ப்ரொஃபஷனாக வச்சுருக்கிறவா இதெல்லாம் யோசித்து பண்ணணும். ஏன்னா பகவான் எல்லா கிஃப்டையும் கொடுத்துட்றார், பத்து வாந்தியும் வாசிக்க முடியும்னா பத்தியும் வச்சுன்னு பாடிட்டு இருக்க முடியுமா? முடியாது. இந்த மாதிரி சில பேர் வந்து ஒஃபென்ஸ் எடுத்துக்கிறாங்க சார் வயலினிஸ்ட்லாம். லைக் இஃப் யூ டெல் தம் எனக்கு இந்த ஒரு சங்கத்தி போட போகிறேன் நீங்கள் வாசிக்காதீங்க, ஜஸ்ட் ஒரு சைலன்ஸ் இருக்கட்டும், தே கெட் ஒஃபெண்டட். அதுதான் அது ஒரு பெரிய குவாலிட்டி, கெட்டிங் அஃபெண்டட் இருக்கு பாருங்க. அது மட்டும் ஈஸியாக வந்துடுது எல்லாருக்கும், என்னென்னே புரியல. அதுக்கு தான் வாத்தியார்த்தை திட்டு வாங்கணும், திட்டு வாங்கி பழக்கம் வாங்கணும். ஆமாம் உரைக்காது புரியுதா? அதுக்கு தான் நான் அதை பற்றி நான் பெருமையாக சொல்லிட்டுருக்கேன், திட்டு வாங்கினா உனக்கு எல்லா ஞானமும் வந்துடணும். இப்போது நான் ஃபேஸ் பண்ணுற சில கஷ்டங்கள்லாம் சொல்கிறேன் பாருங்க. ஒன்று ரெண்டு முக்கியமான பாயிண்ட் சொல்ல போகிறேன். இப்போ ஸ்ருதி போடுவில, இப்போ ஒரு கச்சேரியை ஆரம்பிக்கிறேன், நாத தனு மனிஷம் சங்கரம், நாத தனு மனிஷம் சங்கரம். இதை ஆரம்பித்த உடனே ஒரு வயலினிஸ்ட் என்ன பண்ணார், சங்கரம் அப்படியே சவுண்டு வருது. எனக்கு நம்ம சென்சிட்டிவாச்சே, சில பேர் வந்து வயலினிஸ்டை பற்றி கேட்காமே அவன் பாடிட்டுருப்பான். எனக்கு வந்து வயலின் நாலு வாத்தியம் இருந்தால் நாலும் கேட்டுட்டு நானும் பாடிட்டுருப்பேன். அப்படி ஒரு பாடல், கரி ஹரி சதான அப்படி வாசிப்பேன். நீங்கள் அப்படி தானே வாசிக்கணும், அவர் சொல்கிறார் அது தப்பு. கரி ஹரி சதானங்கிறார், ஆமாம் வாசிக்கும் அவருக்கு அப்படி பாடமா? அப்படி ஒரு நாளைக்கு கேட்டேன் அவர்கிட்ட, அவர் சொன்னார் சார் கரி ஹரி சா அப்படின்னா காக்கல் நிஷாந்தம் வருது, அதனால நான் கீழே இறங்கிட்டு வரேன்னார். அப்பா என்னை கிணத்துக்குள்ளே தள்ளி விடுற மாதிரி இருக்குன்னு கச்சேரி ஆரம்பத்துலேயே புரியுதா? நான் அஃபெண்ட் ஆகிட்டேன் புரியுதா? இது மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொள்கை டிஃப்ரென்ஸ் வந்துடுது. கச்சேரி ஆரம்பித்தோடனே ஐயோ ஐயோ இவரை வச்சு நான் எவ்வளோ நேரம் பாடுறது அப்படின்னு தோன்றது, அந்த மாதிரி பண்ணி விட்ருவோம். அப்படி போடும். இப்போ இன்னொருத்தர் இப்போ வந்து வசந்தா வரணும், போடுங்க படுங்க நின்னு ஆரம்பித்தேன். வர்ணமே எதுக்கு இருக்குன்னா வாய்ஸ் எந்த லெவலில் இருக்குது, இன்றைக்கி எவ்வளோ வரைக்கும் போகணும், எங்கே போகக்கூடாதுன்னு ஜட்ஜ் பண்ணுறதுக்காக நாங்கள் பாடிட்டுருக்கோம். அதில் அவர் இளைஞல் பண்ணுறார். அவர் என்ன பண்ணார், போடுங்க அவருக்கு இப்படி தான் வாசிச்சு பழக்கமா
அது வச்சு காட்டுக்கும் நீங்க இப்படி வாசிக்கிற அந்த இடத்த இல்ல நான் சொன்ன மாதிரி வாசிக்குவோம். ஏன்னா அவருக்கு ஸ்கூல்ல இப்படி பாடம். ஆமா, ஆனா இங்க வரும்போது இவர் இப்படிதான் கமக்கத்தோடு தான் பாடுவாங்கிற இது ஒண்ணும் இல்லையா அவருக்கு. அக்கம்பனிங் ஆர்டிஸ்ட் வயலின்னா பாடுறவன் என்ன பாடலோ அப்படிதான் வாசிக்கணும். தட் இஸ் த தர்மம் இல்லையா? அப்படி வாசிக்கலனா அவ ஸ்கூல்ல பத்தி அவ சொல்லிட்டு இருக்க கூடாது. நோ, பிகாஸ் ஹி ஹஸ் டு அக்கம்பனி யூ, யூ ஆர் நாட் அக்கம்பனிங் ஹிம். அதுதான் ஒரு ப்ராப்ளம். நான் ரெடி, அவளை மெயினாக வச்சு நான் வேணா அக்கம்பனி பண்ணுறேன், ரெடியாக இருக்கேன். அது மாதிரி வேணா ஒரு கச்சேரி பண்ணி காட்டிவிடலாம். இந்த ப்ராப்ளம் வந்து இப்போ உனக்கே இருக்கு இல்லையா? அப்போ எங்களுக்கு எவ்வளோ இருந்திருக்கும் யோசிப்போம். ஏன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ் நாங்கள் நிறையா பாடியிருக்கோம் இல்லையா? ஒரு இப்போது மாலி சார், ஃப்ளூட் மாலி சார் வந்து பெரிய வித்வான்களே உட்காந்தாலே இஃப் யூ திங்க்ஸ் இந்த மாதிரி இருக்கப்படாதுனாலும் உடனே ஃப்ளூட்டை கீழே வச்சுட்டு கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவார். அதை பற்றி டிஸ்கஷன் நடக்கும் அரை மணி நேரம். சண்டேயாகவே கூட ஆயிருக்குது, அந்த மாதிரி ஆயிருக்கு. எனக்கு ஒரு தடவை ஆகிடுது பெங்களூரில். அப்போ தெரியாது எனக்கு சண்டை போடக்கூடாதுன்னு தெரியாது. இப்போ என்ன ரொம்ப பக்குவமாக பண்ணிவிடுவேன் சின்ன வயசில் அந்த மாதிரி. ஸோ நீ பண்ணாத, சண்டை போடாத, யாரோடைய மேடையில் போடாத. அதுக்கு வந்து அரியக்குடி டெக்னிக்னு நான் சொல்லுவேன். அதுக்கு நான் பேர் வச்சுருக்கேன். ஏன்னா அவர் வந்து சில கச்சேரிகளுக்கு போகிறோம், ஆனால் அவர் வந்து அங்கே இருப்பார், ஆனால் அந்த கச்சேரியை கேட்க மாட்டார். அது ஒரு ஆர்ட். என்ன சார் இப்படி சொல்கிறேன், கச்சேரி கேட்க தான் போகிறேன்னு. அங்கே போயிட்டோம், என்னவோ இந்த சங்கீதம் நமக்கு நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. அவள் பாடிட்டு போட்டோம், அப்படியே உட்காந்தாருன்னா சில மாதிரி அப்படியே யாராவது படம் போடணும்னா போட்டுடலாம், அவரை பெயிண்டிங் போட்டுடலாம். அப்படி உட்காந்துருப்பாரோ, காதலையே விழாது, காதலையே விழாது. அந்த மாதிரி சரி இன்றைக்கி அப்படி தான் வாசிக்கிறா அப்படின்னாக்கா பக்குவமாக காதல் வாங்கப்படாது, நம்ம பாட்டு பாடிப்போம். கஷ்டம்தான் சொல்கிறேன், இருந்தாலும் அது மாதிரி ஒரு பழக்கம் வேணுங்கிறேன். ஸோ உனக்கு அந்த மாதிரி நீங்கள் பேர்லாம் சொல்ல வேண்டாம், நான் எதுவும் சொல்லலை. சும்மா ஒரு ஒரு ஃபன் வேல ஒரு ஞானத்தை சம்பாதிச்சுக்கிறது. உனக்கு அந்த மாதிரி அனுபவம் எதாக இருக்கா? நான் பாடும்போது, நீ பாடும்போது வயலில் இருக்கோ இல்லை நீ வயலில் வாசிக்கும் போது பாடுறவாளோட இழைஞ்சலோ எப்படி நடந்திருக்கும்னாக்கா? அப்படி நடந்திருக்கா? இல்லை அக்கம்பனி பண்ணும்போது பாடுறவா வந்து லைக் எப்படியா தே கேன் எப்படியாவது பாடுவா, அப்போ நம்மளுக்கு ஒரு கிளாஷ். ஸோ இப்போ என்னென்ன, இப்போ தீபிகா பிளேஸ் ஃபார் சம்படி, அவள் வந்து இவள் ஸ்டாண்டர்டை விட கம்மியாக இருக்குது அப்படின்னு அவளுக்கு தோணி போயிடுச்சுன்னா அப்போ ஒரு தெர் இஸ் எ காம்ப்ரமைஸ். அந்த காம்ப்ரமைஸை ஷி ஹாஸ் டு, அந்த தர்மம் என்ன, அந்த இடத்துல அவளுக்கு வாசிக்க போயிட்டோம். அது நம்ம உண்மையால் சிவராம சார் சொல்கிறது மறக்கவே மாட்டேன். இந்த ஆவர்த்தனம் வாசிக்கும் போது, ஆவர்த்தனம் மிருதங்கள் வாசிக்கும் போது சில பேரால் தாளம் போட முடியாது. என்ன அவள் பெரிய வித்வானாகவே இருப்பாள், ரொம்ப பாப்புலராக இருப்பாள், ஆனால் அந்த ஆவர்த்தனத்தில் தாளம் தாக்கு பிடிக்காது. பட் அவரை சொல்லவே அவர் சொன்னார், த மெயின் ஆர்டிஸ்ட் ஆல்வேஸ் இஸ் ஆல்வேஸ் ரைட், த மெயின் ஆர்டிஸ்ட் இஸ் ஆல்வேஸ் ரைட். அதுதான் நான் பாடம் அவள் தாளத்துக்கு தான் நான் வாசிப்பேன். என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் அது, அது ஒரு பெரிய தர்மம். அது இது வந்து எந்த புத்தகத்துலையும் எழுதியிருக்காது, தர்மசாஸ்திரத்துலாம் இருக்காது. இது சங்கீத தர்மம், கச்சேரி தர்மம்னு ஒன்று இருக்குது, அது எழுதப்படாத தர்மம். பெரியவங்க தான் சொல்லுவாள், மேட தர்மம் நிச்சயமாக இருக்குது, அது தெரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுதா? அது வந்து நீ ஆற்றுக்கு வந்தால் கூட சொல்ல மாட்டேன். நீ குருகுல வாசம் பண்ணும்போது பழனிவேல் ஹரித்வார பழனிவேல் சொன்னார், அட சங்கீதத்தை விடுங்க, தொழில் எப்படி பண்ணணும்னு குருகிட்ட கூட இருந்தால் தெரியும்னுவார். அது தொழில் தர்மம். சில இதெல்லாம் காட்டி கொடுக்காமல் அது கோப்பியமாக எடுத்துன்னு போகணும். புரியுதா? ஏன்னா மொத்தத்தில் சங்கீதம், கர்நாடக சங்கீதத்தை எல்லோரும் மதிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு டீம் எஃபர்ட்டு, டீம் எஃபர்ட்னா குடும்பத்தில் என்ன பண்ணுறோம், ஒரு ஹஸ்பண்டை காட்டி கொடுக்காம அவர்கிட்ட சில இதெல்லாம் ஷார்ட் கம்மிங்ஸ் இருக்கும் சொல்லாமல் கோப்பியமாக ஒய்ஃப் எடுத்துன்னு போகிறார். அது மாதிரி ஒய்ஃபிட்டது அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காமல் எடுத்துன்னு போகணுங்கிறது. அப்போ என்ன பண்ணும், டிஸ்கஷன் வேணுங்கிறா இல்லையா? இப்போது டிஸ்கஷன் கேன் சால்வ் ஸோ மெனி ப்ராப்ளம். அதுதான் பண்ண மாட்டேங்கிறோம். இப்போ வந்து ஒரு கச்சேரிக்கு நீங்கள் போகிறேன்னு நீங்கள் என்னென்ன பாட போகிறேன்னு கேட்டுப்போம் இல்லை, எப்படி பாடுவேன்னு நம்ம கேட்குறோமோ. என்னன்னா
இல்லை இல்லை வாய்ஸ் வந்து 4 மணிக்கு தான் அவள் சுதியை டிசைட் பண்ணுவாள் ஈவினிங் காத்தால ஒன்றரை கட்டம் சொல்லிட்டு போய் உடனே செட் பண்ணி வச்சிருவா எல்லாம் பிரமாதம் யாருமே ஷேர் பண்ண மாட்டார் வெரி ஃபியூ பீப்புள் டூ தட் பட் இது பண்ணால் ரொம்ப நல்லது பிகாஸ் அந்த சப்போஸிங் வரணும் எனக்கு தெரியலனா அதை நான் பாடம் பண்ண எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது லிஸ்டா த ஹோல் லிஸ்ட் இட் வில் ஹெல்ப் மீ வைல் கம்மிங் டு த கான்சர்ட் ஐ கில் லிஸ்ட் டு தட் ராகம் அந்த என்ன மெயின் வாசிக்கிறேனோ ஐ நான் கொஞ்சம் எஃபர்ட் போடலாம்ல அதுக்கு நாட் லைக் யூ நோ எவ்ரி திங் த கிரேட் லெஜண்ட் லால்குடி சார் அவர் வந்து அப்போல்லாம் வந்து செம்மங்குடி மாமாவுக்கு வாசிக்கிறாருன்னா அவள் ஆற்றுக்கு போய் அவர்கிட்ட நமஸ்காரம் பண்ணி என்னென்ன பாடப்போகிறான்னு கேட்டுண்டு அப்படிலாம் பண்ணியிருக்காரு ஒவ்வொரு கச்சேரிக்கும் அவள் ஆற்றுக்கு போயிருக்காரு சொல்கிறேன் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் பட் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா பழசே பேசிட்டு கூடாது ஆனால் பழசில் என்ன நல்லது இருந்துன்னு பார்க்கலாம் ஒருத்தரும் போய் ரிவிசிட் பண்ணால் ஓஹோ இப்படிலாம் பண்ணியிருக்காவா இப்போ எப்படி பண்ணலாம் அப்படின்னா ஒரு குவெஸ்டினர் மாதிரி யூ கேன் ப்ரிப்பேர் வென்யூ டைம் ஸ்ருதி லிஸ்ட் எனி திங் ஸ்பெஷல் இப்போ எனக்கே ஒரு கச்சேரியில் இப்போ சமீபத்தில் ஆச்சு ஒரு ஒரு பல்லவி ஒன்று தோணித்து சாயந்தரம் தான் தோணித்து 5 மணிக்கு தோணித்து நான் வந்து பாடிவிட்டேன் அப்புறம் தான் தோணித்து எனக்கு அவர் ரெண்டு பேரும் பக்கவாதியத்துக்கு சொல்லியிருந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருந்திருக்கும் வாழ்க்கைக்கு அது பெரிய பாடம் எனக்கு அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து எல்லாமே கொஞ்சம் நம்ம நல்லா ப்ரிப்பேர் பண்ணி ட்ரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும் கொஞ்சம் Because the success of your concert depends upon all factors. Once TVG sir, I remember that was there. It was very interesting. TVG sir, Bangalore was there. Very often was shown. Other one there. Sir, you are the man of the match. Abhinav. Yar, kacheri mudi jona. He is the captain. Abhinav, enna kadi. Adavde, abba often was there. Gude captain kitham pair. So. அந்த மெயினாக உட்கார்றவா எல்லாத்தையும் சொல்லி நல்ல ஒரு காம்ரேடரி டெவலப் பண்ணணும் அது வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா அது வந்து நீங்கள் பண்ணிக்கலாம் நான் என்ன சொல்கிறேன்னா அவள் பேசலைன்னா கூட கொஞ்சம் நல்லா பேசி ரொம்ப சிம்பிள் சார் எனக்கு ஒன்றுமே தெரியாது சாரோ இல்லை மேடமோ என்ன எனக்கு ரொம்ப எனக்கு வந்து உங்களை மாதிரி எக்ஸ்டம்போரா அப்படியே ஃப்ளோ கிடையாது கொஞ்சம் ஸ்தோத்திரம் பண்ணுங்க உங்கள் நான் உங்களுக்கு ரொம்ப இது என்ன நீங்கள் போட்டுருக்கேங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் அதே சமயத்தில் நான் ரொம்ப ஓஹோன்னு உங்களுக்கு ஒத்துழைச்சி வாசிக்கணும்னு ஆசையாக இருக்குது அதனால் கேட்குறேன் நீங்கள் கொஞ்சம் தப்பாக நினச்சிக்காதுங்க அப்படிலாம் சொன்னாக்க எப்படிப்பட்ட கல் நெஞ்சமாக இருந்தாலும் இறங்கி வந்துடும் அது மாதிரி நம்ம அழகாக பேசணும் சைக்காலஜி தெரிஞ்சு இல்லையா அந்த மாதிரிலாம் இருக்குது சில வாட்டி என்ன பண்ணுறோம் வி ஆர் இமிட்டேட்டிங் த ப்ரீவியஸ் ஜென்ரேஷன் இப்போ வந்து வென் வி ஹியர் ஸ்டோரிஸ் தட் ஓ ஆலத்தூர் பிரதர்ஸ் வந்து ஆன் ஸ்பாட் தே சாங் லால்குடி சார் வந்து ஆன் ஸ்பாட் வாசம் அது கொஞ்சம் இமிட்டேட் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு மேபி ஏதோ ட்ரை பண்ணிட்டு அங்கே தான் ப்ராப்ளம் வருது பிகாஸ் வி ஆர் நாட் ஆலத்தூர் பிரதர்ஸ் அது தெரிஞ்சுக்கணும் கரெக்ட் அது ஒரு பழக்கத்தில் வந்துடும் இப்போது எல்லா கச்சேரியிலையும் காம்ப்ளிகேட்டட் பல்லவிஸ் பாடுறதுன்னு ஒரு பழக்கத்தில் வந்துட்டு வச்சுக்கோ அப்புறம் காம்ப்ளிகேட்டட் பல்லவிஸே உங்களுக்கு ஈஸி ஆகிடும் அந்த வந்து உனக்கு இஃப் யூ ஆர் வெஞ்சரிங் அவுட் ஆன் ஏ நியூ ஐட்டம் நிச்சயமாக ரிஹர்ஸ் பண்ணணும் எம்எஸ் அம்மா போகிறத எம்எஸ் அம்மா வந்து ரிஹர்ஸ் பண்ணாமல் ஒரு கச்சேரி கூட பாடினது கிடையாது அதை நம்ம பண்ணுறோமா இந்துஸ்தானியில் சரணி வரிசை சொல்லிக் கொடுக்கும்போதே தபலா வேணும் பர்கஷனோட இப்போ எனக்கே ஒரு ப்ராப்ளம் உண்டு எனக்கு மிருதங்கம் வச்சால் தான் பக்கத்தில் ஒரு மிருதங்கம் இருந்தால் தான் எனக்கு பாடவே வரும் தனியாக பாடுறான்னா வேண்டான்னு விடுவேன் வாயை திறக்க மாட்டேன் மிருதங்கம் வந்துடுதோ அப்புறம் என்ன நிறுத்த முடியாது அப்படி அவ்வளோ விஷயம் இருக்குது ஸோ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இப்போது அரியக்குடிக்கு வாசிக்கும்போது பாலக்காடு மணியர் சொல்லுவாராம் அவர் பாட்டிலேயே மிருதங்கம் இருக்குன்னு வரான் அவர் அவர் பாடும்போதே மிருதங்கம் இல்லாமல் பாடணும் இப்போ பாருங்கள் எவ்வளோ ஆன்லைன் கான்சர்ட்ஸை வந்து பக்கவாதியம் இல்லாமல் நடக்கிறது இல்லையா சில பேர் பாடும்போது பக்கவாதியம் இல்லாமே நல்லா இருக்கேன்னு சொல்கிறேன் நான் சொல்லலை நான் எந்த ஒப்பீனியனும் சொல்ல மாட்டேன் ஏன்னா எனக்கு ஒப்பீனியன்லாம் தாண்டிவிட்டேன் இன்றைக்கி இப்படி கேட்கணுன்ருக்கு இதில் எது நல்லது இருக்கோ கேளு அப்படி தான் நான் வச்சுட்டுருக்கேன் பட் அதை பாடினவாளே சொல்கிற பக்கவாதியம் இருந்திருந்தால் எனக்கு இன்னும் கொஞ்சம் சௌகரியமாக இருக்குன்னு அவா சொல்கிறா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சப்ஸ்டாண்டர்ட் ஒரு மிருதங்கமோ ஏதோ போட்டுட்டு பாடிவிட்றோம் ஆன்லைனில் ஏன்னா கொரோனாங்கிற ஏதோ சொல்கிறா நான் என்ன நினைக்கிறோம் இந்த மிருதங்கம் இல்லாமே இவள் பாட்டு நல்லா இருந்திருக்குமே இப்படி தோன்று ஸோ பக்கவாதியம்ங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுன்னு வாசித்தால் தான் அது எம்பலிஷ் ஆகுது இன்னொன்று இந்த பாட்டுக்கு இந்த வயலின் இந்த மிருதங்கம் சூட் ஆகுங்கிறது அது ஒரு பெரிய ஒரு ஜோசிய கலை மாதிரி அது பெரிய கலை
அது வந்து இப்போ இங்கே பேசிகிட்டு இருக்கோம் ஆர்கேயில் அவர் ராமகிருஷ்ண சாருக்கு அது அழகாக எங்களையே கேட்பார் அவர் உங்களுக்கு யார் போடலான்னு கேட்பார் அந்த மாதிரி இந்த செட்டு போடுங்க அப்படின்னு அதெல்லாம் ரொம்ப ஏன்னா எல்லோரும் நல்லா தான் வாசிக்கிறார் இப்போ எனக்கே அப்படின்னா எல்லா வித்வான்களும் ரொம்ப பிடிக்கும் ஆனால் எனக்கு அடிக்கடி வாசிக்கிறவாள் தான் நான் போட்டுக்கணும்னு ஆசைப்படுவேன் புதுசு புதுசாக போடுங்க அப்படின்னு சொல்கிற டைப் நான் கிடையாது அது ஒரு காலத்தில் பண்ணினோம் போட்டுட்டேன் ஆ அது இருக்கு இல்லையா அதுதான் இவா நன் இவா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒன்று இருக்கு அது கேட்டு போடுறது அது ரொம்ப முக்கியம் இப்பெல்லாம் இப்பயும் அப்படி தானே இருக்கு ஆமாம் கரெக்ட் ஆ கரெக்டு ஒண்டர்ஃபுல் ஒண்டர்ஃபுல் ஆஹா சந்தோஷம் அது எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தியா முதல்ல அந்த கச்சேரி ஏற்பாடு பண்ணக்கூடிய ஆர்கனைசர் ப்ரமோட்டர் அவருக்கு இந்த பக்கவாதியத்தோட மகிமையோ பெருமையோ சிக்னிஃபிகன்ஸோ புரியலன்னா அப்புறம் ஆடியன்ஸுக்கு எப்படி புரிய எதிர்பார்க்குறாரு அப்போ வந்து அந்த ரசனையை லெவலே குறைச்சிடுறார் இல்லையண்ணா ஸோ வாட் இஸ் எக்ஸ்பெக்டட் ஆஃப் அன் ஆர்கனைசர் இஸ் லைக் ரீடிங் தி மைண்ட் ஆஃப் த மெயின் ஆர்டிஸ்ட் அண்ட் சப்போர்ட்டிங் ஹிம் வித் வாட் எவர் ஹீ ரிக்வஸ்ட் அது இதெல்லாம் ரொம்ப முக்கியம் ஒரு ஒரு ஒருத்தரை பற்றி ரொம்ப வேடிக்கையாக சொல்வா நீ கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் என்னென்னா அவருக்கு என்னென்னா அந்த ரெகுலர் செட்டை எப்படியாவது கலைச்சிடணும்னு ஆசை கலைச்சிட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒன்று போட்டுட்டு இவன் எப்படி தவிக்கிறான் பார் இது பார்க்குறதுல ஒரு குரூர திருப்தி இப்படி இல்லாமல் இருப்பா நல்ல பக்கவாதியம் போடணும் அது நம்ம கர்நாடக சங்கீதம் எப்படி எதனால் டெவலப் ஆயிருக்குன்னா பக்குவமான பக்கவாதியத்தினால தான் அப்படிங்கிறத நீ யார்ட்டு வேணாலும் சொல்லலாம் இப்போது சில வித்வான்கள்லாம் சொல்லியிருக்கா ஒரு மேதைகளாக இருந்துட்டு ஆனால் அது மமதையும் இருக்கிறவா என்ன சொல்லுவானே ஏன் பாட்டுக்கு தானே எல்லோரும் வரா அப்படின்னு கேட்குறா ஆனால் அவள் போட்டுக்கிற பக்கவாதியும் பாட்டாக பெருசாக இருக்கும் நிச்சயமாக அந்த பக்கவாதி கலைஞர்களுடைய வர்ச்சுவாசிட்டி எக்ஸ்பீரியன்ஸ் தான் நம்ம கச்சேரியை பெருமைப்படுத்துறது அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகமும் கிடையாது இன்ஃபேக்ட் அரியக்குடி வந்து பால்கார்டு மணியர் என்றைக்கு ஃப்ரீயோ அன்றைக்கி தான் டேட்டு கச்சேரி வச்சு போகிறான் அப்படி புரியுதா அதே சமயத்தில் அவர் ஊர் ஒரு ஊருக்கு போனாராம் பால்கார்டு மணியர் வர முடியலன்னொன்னே லோக்கலில் யார் இருக்காரோ அவரை கூப்பிட்டு கொஞ்சமாக வாசிக்க சொன்னாராம் அவருக்கு என்னென்ன சொல்லு வருமோ என்னென்ன தாளத்துக்கு வாசிக்க வருமோ அந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு ஓஹோன் பண்ணிட்டு போயிட்டார் அப்போது அவருக்கும் அந்த பயம் இருக்காது என்ன பண்ணிடுவாரோ இன்றைக்கி கச்சேரி அது பெரிய மரண பயம் அது மேடையில் அவமானப்படுத்துறதுக்கே பெரிய மரண பயம் மாதிரி அது அது பண்ணக்கூடாது இல்லையா இதுக்கெல்லாம் மீறி வந்து இவரோட கச்சேரியில் இந்த மாதிரி வந்துருது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கதையெல்லாம் கேட்குறோம் இல்லையா கதை கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும் அது நடக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஸோ எல்லாம் ப்ளசண்ட்டாக இருக்கும் சங்கீதம்ங்கிறது ஏன்னா அல்டிமேட்லி இப்போ பாருங்கள் என்ன தெரியுமா இதில் என்ன ப்ராப்ளம் தெரியுமா இந்த மும்மூர்த்திகளோட சங்கீதம் வந்து கச்சேரி சங்கீதம் இல்லை இதை கச்சேரி ஃபார்மேட்டுக்காக நம்ம அதை எடுத்துக்கிறோம் இதை எடுத்துக்கிறோம் இதை எடுத்துக்கிறோம் என்ன இப்போ வந்து தியாகராஜ சுவாமி ஒரு இப்போ பாபநாசம் சிவன் கீர்த்தனைகள் இருக்கு இல்லையா அவ்வளோ கீர்த்தனமும் கான்சர்ட் வருதுன்னு நினைக்கிறியா அவருக்கு திருப்திக்கு வேறு தான் ஒரு ஃபார்மேட்டில் போட்டிருப்பார் அதை எடுத்து கச்சேரியில் பாட முடியாது கச்சேரியில் பாட முடியாத கீர்த்தனைகள் எவ்வளோ இருக்குது அது எங்கே பொசிஷன் பண்ணுறதுனே தெரியாது இல்லையா இப்போ வந்து சில பேர் கேட்குறா ஜெகதானந்த காரகா இன்னைக்கு கச்சேரியில் பாடுங்கன்னு சரியாக வராது ஒரு எந்திரோ மகானுபாவனுக்கும் சாதிஞ்சனைக்கும் இருக்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது உதவுபடியாக என்ன இப்போ வெயிட்டு வெயிட்டுன்னு சொல்லலை எல்லாமே வெயிட்டு தான் அந்த பிளேஸ்மெண்ட்டில் அது அது எங்கே போடலாங்கிறது வரும்போது இந்த ரெண்டு கீர்த்தனத்துக்கு தான் அது கச்சேரியில் அக்காமடேட் பண்ணுது கனகன ருச்சிராவை பாடினாக்க கச்சேரிக்கு சரியாக வராது அதுக்கப்புறம் எப்படி ஆடுதுன்னா ஒரு தியாகராஜ ஆராதனை மாதிரி ஆடுறது கச்சேரிங்கிறது வெரைட்டி ஃபேர் இல்லையா ஸோ நம்ம வந்து கம்போசர்ஸோட கீர்த்தனங்களை அழகாக யூஸ் பண்ணிக்கிறோம் சூட்டபிலிட்டி ஃபார் த கான்சர்ட் பார்த்து தான் எடுத்துக்கிறோம் ஜஸ்ட் பிகாஸ் இட் இஸ் தியாகராஜாஸ் நம்ம வந்து பாடுறதில்லை அது கவனிச்சுக்கணும் வித் ஆல் ரெஃபரன்ஸ் டு தியாகராஜா ஸோ நம்ம கான்செப்ட் கிராஃப்ட்டுங்கிறது தனி சப்ஜெக்ட் அதை பற்றி தியாகராஜர் சும்மா டச் பண்ணியிருக்கார் சொகசுகா மிருதங்க தாளமும் அவ்வளோதான் சொல்லியிருக்கார் நல்ல பக்கவாதியும் போட்டுக்கோங்கிறார் என்ன நல்ல பக்கவாதியும் போட்டுக்கோ அது சொல்லியிருக்காரு தவிர கச்சேரி பண்ணுறது எப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு கீர்த்தனமோ
இல்லை அவர் இப்படி கச்சேரி பண்ணார், தியாகராஜ சுவாமி கச்சேரி பண்ணார், சாமா சாஸ்திரி பண்ணார்னு எங்கேயும் இருக்கா, ஏதோ ஒரு இடத்துல பாடியிருப்பா, எங்கேயோ ராஜ சதஸில் போய் பாடியிருப்பா. தியாகராஜ சுவாமி வந்து குருவுக்காக பாடினார் தரகுணா, அவ்வளோ ஒரு கச்சேரி தான். ஸோ அதனால தான் அழகாக பிரித்து வச்சுருக்கா, பஜனைன்னா எப்படி, கச்சேரினா எப்படி, டிவோஷனல் மியூசிக். நீங்கள் ஆல் இண்டியா ரேடியோவில் கிரேடேஷன் பார்த்தீங்கன்னா டிவோஷனல் மியூசிக்னு இருக்கும், அப்புறம் வந்து லைட் கிளாசிக்கல், அப்புறம் சினி சாங், அப்புறம் கிளாசிக்கல் கர்நாடக் அப்படின்னு சொன்னாக்க வாட் இஸ் எக்ஸ்பெக்டட் ஆஃப் யூ அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறேன். இதில் நான் கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டேஷன்லாம் பண்ணி அடி வாங்கி திருப்பி வந்துட்டேன். இதை இன்க்ளூட் பண்ணேன், அதை இன்க்ளூட் பண்ணேன். உன்னை இப்படி பாடுன்னு தான் எதிர்பார்த்தா உன கிளாசிக்கல் கர்நாடக் மியூசிக்னு ஒரு கிரேடு கொடுத்துருக்கோம், நீ அதை பண்ணு, புரியுதா? அது மாதிரி ஹரிகதா, ஹரிகதானா அது வேறு, எல்லாத்துலேயும் மியூசிக் இருக்குது. கான்சர்ட் கிராஃப்ட்னா என்னென்னாக்கா மனோதர்மம்னு சொன்னேன் பார், ஒரு ட்ரெடிஷ்னலாக போயிட்டே இருக்கும்போது ஒரு ரே ஆஃப் க்ரியேட்டிவிட்டி, ஒரு ஸ்பார்க், ஒன்றுமே இல்லாமல் சார் இது வந்து அவர் கச்சேரி கேட்ட மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போனாக்கா அது இல்லை. இப்போது ஆர்கே சார் ஒரு ஃபோட்டோ போட்டு போட்டிருந்தார், இந்த காப்பியும் சங்கராபுரணமும் என்னால் காதிலேயே நிற்கிறது, அப்படி இருக்கணும் ஒரு கச்சேரினாக்க, ஏதோ ஒன்று புதுசாக இருக்கணும். எப்போ பார்த்தாலும் புதுசாக பண்ணுறேன்னுட்டு உலகத்துக்கே தெரியாத ராகம் இனிமேல் பாட முடியாது, ஏன்னா எல்லாம் ஃபேஸ்புக்கில் இருக்குது. எழுபத்திரெண்டு மேலகத்தாலேருந்து ராகந்தான் பல்லவி, ஆமாம் எல்லா ராகத்தையும், ஆமாம் ஜங்கார துவனி இந்த மாதிரி, ஆமாம் ஆமாம் அது இந்த மாதிரி, இந்த மாதிரி ராகங்கள்லாம் இருக்குது பாருங்க. இப்போது சூட்டபிலிட்டி நிச்சயமாக டெஃபினட்டாக, ஆ கரெக்ட், ஆமாம் கரெக்டு. அது இப்போ என்னென்னா அது காலத்தின் கட்டாயங்கிற மாதிரி இப்போ புதுசாக தான் எடுத்து பாடணுங்கிறது ஒரு ட்ரெண்டுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டு, அது ரொம்ப வருத்தம். கர்நாடக சங்கீதத்துக்கு நல்லதும் கிடையாது, அது சில சமயம் நல்லது ஆனால் சில சமயம், ஏன்னா அந்த கச்சேரியில் அது சூட்டபிலிட்டி இருக்கா. இப்போது அரியக்குடி ராமானுஜங்காருக்கு 1000 கீர்த்தனம் தெரியும், இந்த இந்த கச்சேரியில் இந்த கீர்த்தனத்தை விடலாமா வேண்டாமாங்கிறதுக்கு அவ்வளோ யோசிப்பாராம் அவர், அப்படி பார்த்து பார்த்து தான் செலெக்ஷன் பண்ணும். இப்போ எப்படின்னா நான் ஏதோ புதுசாக பாடுறேன், அது கச்சேரிக்கு நல்லாயிருக்கா லிசனருக்கு போய் சேர்றதா அதை பற்றி கவலையே கிடையாது கொடுக்குது. ஆமாம் இது என்ன தெரியுமா, அது அதோடு போச்சு மட்டும் இல்லை, அதில் ஒரு விந்தை என்னென்னா நீங்கள் வந்து ஒரு 6 கழித்து அந்த யூடியூப்பில் போய் கேட்டேன்னா ஓ இப்படி தீட்சிதர் பண்ணியிருக்காரான்னு கேட்குற மாதிரி இருக்கும், ஆனால் நேராக கேட்கும்போது அது காதிலேயே ஏறி இருக்காது, சும்மா ஒரு எஜுகேஷனல் வேல்யூக்காக. அதுக்கு நம்ம ஆதிரியே யூடியூப்பில் கொடுக்கலாமே. கச்சேரின்னு வரும்போது அது வேறு, கச்சேரிங்கிறது என்டர்டெயின்மெண்ட் ப்ளஸ் என்லைட்டன்மெண்ட். அது இங்கே இப்போ வந்து ஒரு மேடை ஒருத்தர் கொடுக்குறார், இப்போ ஆர்கே சார் உன்னை கூப்பிட்டுருக்கான்னு வச்சுக்கேன், நீ வந்து அதை எப்படி பிரயோஜனப்படுத்திக்கிற, அப்போது உன்னுடைய லைஃப்பில் பண்ணின சாதனை ஃபிலாசபி எல்லாம் சேர்ந்து கச்சேரி பற்றி நீ புரிஞ்சுட்டு இருக்கிறது, உங்களோட கேள்வி ஞானம் அவ்வளோவும் சேர்ந்து அந்த 2 நீ எக்ஸாம்பிளரியாக கொடுத்தாதான் பரவாயில்ல. இந்த மேடையை அவளுக்கு கொடுத்ததுக்கு நிச்சயமாக அவள் பிரயோஜனப்படுத்திட்டு புரியணும், அவளுக்கு தோணணும் இல்லையா, அப்படிங்கிறவளை தான் அவள் ப்ரொமோட் பண்ணுவாள், அதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ அதை விட்டுவிட்டு இப்போ வந்து கர்நாடக மியூசிக், கர்நாடிக் மியூசிக் சப்போர்ட்டே இல்லை சார், என்னை யாருமே கூப்பிடல அப்படின்னு நினச்சிருந்தானே, ஏன் கூப்பிடலை, கூப்பிட்டா நீ கரெக்டாக பண்ணினியா அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்துக்கணும். ஸோ இது எப்படின்னா ஒரு சோல்ஜர் மாதிரி ரெடியாக இருக்கணும், என்றைக்கு கூப்பிடுவான்னு தெரியாது, கூப்பிட்டுட்டானே அவ்வளோதான், அவள் மனசில் போய் பதிஞ்சிடுற அளவுக்கு நம்ம பாடிடுவோம். அதில் 2 விஷயம் இருக்குது, நீ அசாத்தியமாக ப்ராக்டிஸ் பண்ணதோட பலம், அப்புறம் அங்கே வந்தோடனே ஆடியன்ஸை ஃபேஸ் பண்ணி எக்ஸ்டெம்போரா பண்ணுறப்ப அந்த அம்சம், அதை வந்து பகவத் அனுகிரகம்னு சொல்லி இன்டர்பிரட் பண்ணலாம், இல்லைன்னா உன்னோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் தட் விச் கேன் பி டெவலப்ட். அதுக்கு தான் இந்த அனிக்டோட்ஸ் இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கிறது எதுக்குன்னா, கச்சேரியில் உட்காந்து என்னக்கா இவ்வளோ விஷயம் இருக்குது, ஒவ்வொருத்தரும் என்னென்னவோ எதிர்பார்க்குறான். இன்ஃபேக்டு நம்மளை மாதிரி இருக்கிறவளெல்லாம் டெமான்ஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி எக்ஸாம்லாம் பண்ணுறத விட ஒவ்வொரு ஆடியன்ஸையும் உட்காந்து வச்சு கேட்டோம் வச்சுக்கோ, பொறுமையாக தான் சொல்லுவோம், முதல்ல ரொம்ப அழகாக சொல்லுவேன், அப்புறம் குறையெல்லாம் சொல்லுவேன், சார் ஒரு கச்சேரிக்கு போனேன் சார் ரொம்ப எதிர்பார்த்துன்னு போனேன், ஒரு 10 கூட என்னால் லைக்க முடியல சார், என்னென்னவோ பாடிட்டுருக்கார், அதெல்லாம் கேட்டால் அவள் தீட்சிதர் போட்டிருக்காங்கிறா, அவள் போட்டிருக்காங்கிறா, ஆனால் எனக்கு ஒன்றுமே காதில் ஏறலை சார் சொன்னேன், அப்போ நம்ம ஒன்று நீங்கள் தெரிஞ்சுட்டு வரணும் சார் அப்படின்னு சொல்ல முடியாது, அது முதல்ல தெரிஞ்சுக்கோ.
நீங்கள் தெரிஞ்சுன்னு வரணும்லாம் சொல்லக்கூடாது. அவர் என்னவோ சொல்கிறாரு, என்ன சொல்கிறார், எதனால் அப்படி சொல்கிறார், அப்படி யோசிக்க ஆரம்பித்தா கர்நாடக சங்கீதம் நல்லா வளரும். ஸோ அந்த லிஸ்ட் போடும்போது தான் அதுக்கு ஒரு எஃபர்ட், தட் இஸ் ஆல்சோ பெரிய விஷயம் அது. அதுதான் மோஸ்ட் டிஃபிகல்ட் பார்ட், இந்த லிஸ்ட் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு பாரு, இது போட்டால் இது வரும். அது வந்து அதுக்கு தான் அறியக்கூடிய நினச்சிக்கணும், அறியக்கூடிய நினைக்காமல் யாருமே கச்சேரி பண்ணக்கூடாது. வின்னிங் பை கான்ட்ராஸ்ட் இல்லையா, அந்த ப்ரப்போர்ஷன் என்ன, என்னால் தோடி ரெண்டு மணி நேரம் பாட்டு மாற்ற முடியும், நிச்சயமா அந்த அளவுக்கு சீசன்ட் ஆகிட்டா. என்னை கேட்டால் ஆடியன்ஸ்லாம் வந்து அவளுக்கு நல்லா தெரியுது வாட் டு எக்ஸ்பெக்ட் இன் எ கான்சர்ட், மோர் தென் ஏ மியூசிஷியன், அதுதான் இப்போ ப்ராப்ளம். ஸோ அப்கமிங் மியூசிஷியன்ஸ் எல்லாருமே நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். நான் அடிபட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னாக்க அடிபட்டு போயிடும், அவ்வளோதான், எடுபட்டு போயிடும். 50 வயசில் யார் கூப்பிடுவா உன்ன, நீ இளமையில் இப்போ நான் பாடிட்டு இருக்கும்போது பாடி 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 உன் பேரும் உன்னோட சங்கீதமும் அவள் மனசில் நின்னா தான் திருப்பி கூப்பிடுவான், புரிஞ்சுதா? இது சும்மா வந்து நிறைய மேடை இருக்குது, எப்படி இருந்தாலும் ஒரு பை ப்ராபபிலிட்டி நான் வந்துடுவேன் நினச்சின்னு பாடுறதில்ல. யூ ஹாவ் டு ப்ரூவ், விச் இஸ் எ ப்ளசன்ட் டாஸ்க், மேக் இட் ஆஸ் எ ப்ளசன்ட் டாஸ்க், புரிஞ்சுதா? அது வந்து மோர் தென் மென்டல், மென்டலி ஷேப்பிங் அப் யுவர் செல்ஃப் டு யூனோ ஷைன் ஆஸ் எ ஸ்டார் வென் கிவன் எ ஸ்டேஜ். ஸ்டேஜில் வந்து பெரிய வைப்ரேஷன் மாதிரி, அது வந்து ஒரு அக்னி குண்டம்ங்கிற மாதிரி, இது குளுமையான ஒரு அக்னி. இங்கே வந்து இங்கே உட்காந்தோடனே நீ ப்ராக்டிஸ் பண்ண ஒருத்தர் சொன்னார், ப்ராக்டிஸ் பண்ணது அப்படியே வந்து பாடினேன்னா ஒரு சாதாரண வித்வான் தான் நீ, அங்கே ப்ராக்டிஸ் பண்ணது தவிர வேறு ஏதாவது இங்கே வந்ததுன்னா அப்போ தான் நீ மேடையில் மேடைன்னா என்னன்னு புரிஞ்சுட்டுருக்கேன். புதுசாக ஒன்று வந்து நிற்கணும், ஆஹா பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிரியேட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஆஹா வராது, நிச்சயமாக வராது. இன்ஃபேக்ட் பாலமுரளி சார் சொல்லுவார், எதுக்கு நான் ப்ராக்டிஸ் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணேன்னாக்கா அதுதான் எனக்கு அந்த ஞாபகம்லாம் வரும், நான் ஃப்ரெஷ்ஷாக பாட விரும்புகிறேன் அப்படிங்கிறார் அவர். பல ஸ்டேஜஸ் இருக்கு பார், அப்போ அப்படின்னா டசன்ட் மீன் தட் அவர் சங்கீத பிரஜையும் இல்லாமல் வேறு ஏதோ பண்ணிவிட்டு திடீர்னு வந்து பாடுறாருன்னு இல்லை, உள்ளுக்குள்ளே அவள் அப்படியே கடல் மாதிரி உட்காண்டிருக்குது. ஸோ லெட்டிங் வாட் எவர் கம்ஸ் டு ஃப்ளோ ஆன் த ஸ்டேஜ், அது ஒரு ஸ்டேஜ். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அறியக்கூடியோட ஃபார்முலாவை பிடிச்சிக்குவோம், அதாவது ஒரு காலப்பிரமாணம், கம்போசர்ஸு, ராக கான்ட்ராஸ்ட்டு, என்ன லாங்குவேஜு, நிரவல், டெய்லி கச்சேரி இருக்கோ இல்லையோ ஒரு லிஸ்ட்டு ஒன்று போடுவோம், ரெண்டு மணி நேரம் கச்சேரி லிஸ்ட்டு போட்டு பாரு, மைண்ட் எவ்வளோ அலர்ட்டாக இருக்குன்னு பாரு. திடீர்னு கச்சேரி இன்றைக்கி வந்து பாடண முடியுமா என்ன, அதுக்காக சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து ஆன் ஸ்பாட் பாடணும்னா வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும், டெஃபினட்டாக, பிகாஸ் இங்கே ஆன் ஸ்பாட்னு பேர் தான் அது, யூ கேனாட். ஆமாம்மா, அதை பற்றி ஒருத்தர் சொல்லியிருக்கார், இந்த வாட் எவர் கச்சேரியில் ஆன் த ஸ்பாட் பண்ணுறான்னு சொல்கிறது எல்லாத்தையும் இட்ஸ் எ வெல் ரிகர்ஸ்டு திங் அப்படின்னு சொல்லிட்டார். அது வாசகம் தான், ஒதுக்க மாட்டேங்கிறேன். எனக்கு இன்ஃபேக்ட் ஒரு 5 வருஷ காலம் புது கீர்த்தமே நான் பாடாமல் இருந்தேன், என்னென்ன அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டார் என்ன வெள்ளூர் ராம்பதிர சார். அவர் என்ன சொன்னார்ன்னா, இது பாருப்பா ரசிகன் கேட்டு கேட்டு ராப்தா ஆனதுன்னு வர புது வார்த்தை, அது என்ன ராப்தானே என்ன தெரியும், கேட்டு கேட்டு ராப்தா ஆனது பாடு, புதுசு புதுசாக இந்த ஆஞ்சநேயம் பாவேகம் அனுமந்தம் ஆசிரியகம் நீ எதாவது கொண்டு வந்தியோ தெரிஞ்சு நான் பாடுற அன்னைக்கு நீ கொண்டு வரக்கூடாது அப்படின்வார், இந்த புது கீர்த்தனருக்கு இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு வர எங்கிட்ட. அது எவ்வளோ பெரிய, நான் அவர் சொன்னதை அப்படியே பிலீவ் பண்ணுவேன், ஏன்னா பெரியவாங்களாம் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னால் நான் அதை பற்றி யோசிப்பேன், அது மாதிரி ஃபாலோ பண்ணி பார்ப்பேன், அதை பற்றி எனக்கு வருத்தம் இல்லை, ஏன்னா இப்போ நான் பேசுகிறேன் பாரு அந்த அனுபவத்தில் அவர் சொன்னதில் உண்மை இருக்குது. பார்த்து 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 தான் ஒன்று ரெண்டு தான் புதுசாக பாடணும், இருக்கிறதெல்லாம் புதுசாக பாடி யூ ஷுட் நாட் டெஸ்ட் த பேஷன்ஸ் ஆஃப் ஆடியன்ஸ், புரிஞ்சுதா? கேட்டுவிடும் இல்லைன்னா சார் இந்த மாதிரி அனுமந்தம் பாவேகம்னு ஒரு புது கீர்த்தனை நான் பாடம் பண்ணியிருக்கேன், இது இங்கே கக்கலாமா அதை வேண்டான்னு அவள் கை தூக்கிட்டான்னு பாடாது. புது கீர்த்தனம், புது கீர்த்தனமும் நானும், நான் மட்டும்தான் இருக்கலாம் வேற யாரும் இருக்க முடியாது. இன்ஃபேக்ட் நான் இன்னைக்கு நான் ஒரு சிஷ்யா வந்து என் பேரை போட்டுன்னு என்ன பாடிட்டுருக்கேன், அவளுக்கு நான் என்ன சொல்லி கொடுக்குறதுங்கிறத பற்றி நான் ஒரு அப்சர்வ் பண்ணிட்டுருக்கேன். அவளுக்கு வந்து எங்கள்கிட்டேருந்து என்ன கற்றுக்கணுங்கிறத விட நான் தானே டிசைட் பண்ணணும், அவள் ஆல்ரெடி கச்சேரி பண்ணிட்டுருக்கா, என் பேரை சொல்லிட்டுருக்கா. அப்போ நான் என்ன டிசைட் பண்ணேன், 2-3 கச்சேரி அவளுக்கு போனேன் போய் கேட்டுவிட்டு இவாளுக்கு என்ன சொல்லி தரணும்னு. ஃபஸ்ட்டு ரூல் என்னென்னா,
உனக்கு தெரிஞ்ச 1000 கீர்த்தனத்தில் 800 கீர்த்தனத்தை மேடையில் பாடாத. ஃபஸ்ட்டு ரூல் கத்துனதுனாலும் தப்பு இல்லை, வச்சுக்கோ ரிசர்வ் ஆயிரல. உலகத்திலே இல்லாத புது புது கீர்த்தனைகளாக பாடினா அந்த சமயத்தில் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், மனசுலேயே நிற்க மாட்டோம். ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக விடுங்கோ. அரியக்குடி ஃபேவரேட் ஒன்று எடுத்துங்கோ, மதுரமணியர் ஃபேவரேட் எடுத்துங்கோ, ஒரு காம்போஜில் எடுத்து கமபாமக ரிகசாகர் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் வாங்கலாம் புதுசாக உங்களுக்கு பாணிக்கு. என்ன இன்னொன்று சொல்கிறேன், இன்றைக்கி பாருங்கோ எங்கே திரும்பினாலும் பாட்டு. ஒரு 1000 பேர் பாடிட்டுருக்க மாட்டோம் ஓக்கல் மியூசிக் சார், இருக்கும் இல்லையா? ஆ இருப்பா இல்லையா? இருப்பா. ஆ அப்போது நீ ஒரு மார்க் பண்ணணுன்னாக்க, கோ அலாங் வித் த கரண்ட். பெரியவங்கள்லாம் எந்த மார்க்கத்தில் போனான்னு முதல்ல பாரு, அது மாதிரி போ. போயிட்டு உனக்குன்னு ஒரு ஸ்தானம் வந்த அப்புறம் சங்கரையர் சொல்வார், இவர் நல்லா பாடுவார்னு நம்பிக்கை வந்தோடனே ஒரு 2 புது கீர்த்தனங்கள் கொடுங்க. கொடுத்தோடனே அவளுக்கும் ஓ இதுவும் கற்றுக்கலாமே, தெரிஞ்சுக்கலாமே, ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படி. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது, எந்த ஸ்டேஜில் எப்படி பாடணுங்கிறது தெரிஞ்சுக்குங்க. நிறையா ஒவ்வொரு ஒருத்தர் உங்கள் பாட்டை பிடிச்சி ஒருத்தர் வந்து நல்லா பாடினேன்னு சொன்னாக்க, அன்றைக்கி நீங்கள் ஒரு 2 ஆடியன்ஸை சம்பாதிச்சிருக்கீங்க புதுசாக, அதுதான் உங்களோட சம்பாத்தியம். புரிஞ்சுதா? அந்த மாதிரி நல்ல ஆடியன்ஸை சேருங்க, ஒவ்வொருத்தருக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. இப்போ நான் வந்து இது ஆற்றுல இது மாதிரி நான் இங்கே இன்றைக்கே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த மாதிரி மேடையில் தான் அதெல்லாம் வருது, பிடிச்சின்னு நன்னா இருக்கும். புரிஞ்சுதா? இதான் நான் சொல்ல, இன்றைக்கி வந்து அவர் அசோக் எப்படி போட்டிருக்காருன்னா, இது வந்து ஒரு சீரீஸ் மாதிரி கண்டினியூ ஆகணும், நிறையா விஷயங்கள்லாம் நீங்கள் பேசணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் சொல்லியிருக்கார். அது எப்படியோ ஈஸ்வர அனுகிரகம் நடக்கட்டும், ஆனால் இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல விஷயத்தை பேசணும் அப்படிங்கிற திருப்தி. அதை முடிக்கிறது நீங்களாக இருக்கட்டும், நீ என்ன சொல்ல விரும்புகிற? பாஸ் பண்ணுறியா இல்லை? நீங்கள் சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்கள் தான். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு பேசுனதில் என்ன முக்கியமாக நம்ம பேசணும் அதை பற்றி எங்கள் ஏதாவது உங்களுக்கு அபிப்பிராயம் இருந்தால் சொல்லுங்க. ஆ ஆமாம், ஒரு கிளாரிட்டி வந்திருக்கு இல்லையா? என்னோட அனுபவத்துலேருந்து ஒரு ஒரு ஃபேசட் எடுத்து சொல்லியிருக்கேன், இது ரொம்ப முக்கியம், இது ரொம்ப சூக்ஷமான சப்ஜெக்ட். என்ன ஒவ்வொருத்தட்டையும் ஆத்மார்த்தமாக பேசி இதை சொன்னாக்கா அப்புறம் எனக்கு ஆயுசே முடிஞ்சு போயிடும். பொதுவாக பேசுகிறேன் நான், நன்னா வரணுங்கிற ஆசை இருக்கிறவா, கச்சேரிங்கிறது ஒரு தனி ஒரு கலை, அதில் என்னென்ன டெக்னிக்ஸ்லாம் இருக்குது, பக்கவாதியத்தோட எவ்வளோ சைக்காலஜி இருக்குது அதில். இன்ஃபேக்ட் ஒரு கிரிக்கெட்னாக்கா எவ்வளோ பேர், 11 பேரா? 11 பேர் கச்சேரியில் மேக்ஸிமம் ஃபுல் பெஞ்சுனா கூட 6 பேர் தான், 5 பேர் தான். ஆனால் ஒருத்தர் குத்தருக்குள்ளே நடக்கக்கூடிய இன்ட்ராக்ஷன்ஸ் எவ்வளோ இருக்குது இல்லையா? ஒரு இமோஷ்னல் இன்வால்மெண்ட்டு, அந்த மாதிரி ஒருத்தரோட இன்ஸ்பிரேஷனில் இவா எடுத்துகிட்டு போகிறது, பிரமாதமாக கிளைமேக்ஸுக்கு போகிறது, இப்படிலாம் இருக்குது. பெரிய விஷயம், வாழ்க்கை தத்துவமே இருக்குங்கிறத தெரிஞ்சிடணும். இன்றைக்கி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறேன்? இதெல்லாம் சரி சார் அப்படின்னு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? இல்லை, நான் கற்றுன்றது இப்போ என்னென்னா, நம்ம பாடும்போது நமக்கு தெரிஞ்சதை பாடுறத விட அவளுக்கு என்ன கேட்கணும்னு இருக்கோ அதை நம்ம பாடணும். We have to earn our audience and find our place. இன்னொன்று தெரியுமோ, இவர் ரொம்ப நல்லா பாடிட்டுருக்காருன்ட்டு முதல்ல என்கரேஜ் பண்ணுவா, அப்புறம் வந்து அந்த உன் ட்ரெண்டை பார்ப்பா. இல்லை சார் இது ஒன்றும் பெருசாக இம்ப்ரூவ் ஆகிற மாதிரி தெரியல, ஒரு 4 வருஷம் ஆகட்டும் அப்படின்ட்டு அவள் சொல்லவே மாட்டான் ஆடியன்ஸ். அப்படியே திடீர்னு பார்த்தா உனக்கு ஆடியன்ஸே இருக்காது, அவளை நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. நம்ம தான் ஜாக்கிரதையாக இருக்கணும், என்டர்டைனிங்காக எப்போவுமே வச்சுருக்கணும். ஏதாவது ஒன்று விஷயத்தோடு நல்ல புதுசாக ஏதாவது நல்ல விஷயங்கள் கொடுக்கணும். அந்த மாதிரி நம்மக்கிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டியாக நம்ம ஏதாவது ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தால் அதை நம்ம நிறைய யூஸ் பண்ணி அந்த அதை நம்ம யூஸ் பண்ணணும். கரெக்ட். இப்போது சர்வலகு சுரம், சர்வலகு சுரம் இல்லாமல் கணக்கில் போய் விழுறதுங்கிறது இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. சில பேர் வந்து அவளுக்கு சர்வலகு பாட வராதுங்கிறது தான் உண்மை. அப்பா கோவில் அப்படியே பெரிய ராஜ்ய இது பண்ணிட்டு போயிட்டார். சர்வலகு தான், சர்வலகுங்கிறது என்ன தெரியுமா, அது சோ ஈஸின்னு அர்த்தம் இல்லை. கேட்குற வாழ்க்கெல்லாம் லகுவாக இருக்குது, கேட்குற வாழ்க்கெல்லாம் சந்தோஷமாக. இப்போ ஒரு ஒரு பழம் இருக்குன்னா அதை அழகாக நறுக்கி ஒரு தட்டில் வச்சு ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி கொடுத்தா தப்பா? பலாப்பழத்தை அப்படியே கொண்டு வந்து வைப்பியா? உரிச்சு தானே கொடுக்குற, அதுதான் சார் உனக்கு புரிஞ்சுதா? உனக்கு ஈஸியாக இருக்கு சார், எனக்கு சேலஞ்சிங்காகவே இல்லை சார் நினச்சிருந்தா அதுதான் தப்பு. சர்வலகு எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அதுதான் சேலஞ்சிங்காக சார். அங்கே தான் அங்கே தான் இல்லையா கணக்கு, அது வந்து நோட் பண்ணிவிட்டு மை ஹார்ட் பண்ணிவிட்டு வந்து. ஆமாம் சார், ஒரு கச்சேரி பண்ணி பாருங்க. உடனே நீங்கள் சொன்னாலே புது கீர்த்தனமும் நானுங்கிற மாதிரி, நோ கணக்கும் நானும்,
என்ன ஒரு மருந்துக்கு மூணு கண்டம் கூட வைக்க மாட்டேன், அப்போ கச்சேரி நிறைவாக பண்ண முடியுமா? அதனால் ஒன்றுமே வேண்டாம், ஸ்வரம் பாடுறது எப்படின்னு யார் கேட்கணும்னு கேட்குற, தியாகராஜ சுவாமி பஞ்சரத்னத்தை எடுத்துக்கோ, சரி அந்த ஜில்லு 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 போகிறதுப்பார், அந்த மாதிரி என்ன எவ்வளோ கொடுத்துருக்கார், இப்படி பார்த்துன்னு பண்ணலாம் இல்லையா? நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து கன மார்க்கம்னு ஒன்று இருக்குது, அது வந்து டைகர் டைகர் வால்லாம் பாடினது, எம்டிஆர்லாம் அந்த மாதிரி, அதுக்கு ஆடியன்ஸ் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் அது மியூசிஷியன்ஸ் மியூசிஷியன் அப்படி. இஃப் சம்படி சேஸ் யுவர் மியூசிஷியன்ஸ் மியூசிஷியன் விளையாட்டுக்கு சொல்கிறேன் அப்படின்னா என்னென்னா உங்களை வந்து கொஞ்சம் ஒதுக்குறான்னு அர்த்தம், புரியுதா? எங்களாலலாம் கேட்க முடியாது சார், மியூசிஷியன்ஸ் தான் கேட்பா போல இருக்கு, சும்மா சொல்கிறேன், அப்படி ஒரு அர்த்தம் இருக்குது. அதெல்லாம் பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நம்ம நன்னா பாடிட்டுருக்க வரைக்கும் நல்ல காது உள்ளவா வருவா. இன்னொன்று சொல்கிறேன், நம்ம மட்டும் நன்னா பாடணும்னு நினைக்காம எல்லாரும் நன்னா பாடணும், கர்நாடக சங்கீதம் நல்லா இருக்கணும், கச்சேரி உலகம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் பேசிக்காக இருக்கணும். அது இப்போ இருக்கிற ஆளுக்கெல்லாம் அது இருக்குது, யாருக்கும் ஒன்றும் என்ன அவன் நன்னா பாடுறாளேன்னு அந்த மாதிரி நினைப்பு இல்லை, எல்லாரும் நல்லா பாடணும், நானும் நல்லா பாடணும், அது ரொம்ப நல்லாவே இருக்கு இல்லையா? அதான் பெஸ்ட் வே டு லுக் அட் திஸ், ரொம்ப அழகு. அதனால் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறேன்? அதான் நீங்கள் சொன்ன விஷயம் எல்லாமே ஆன்லைனில் ஆன்லைன் கோர்ஸில் நிச்சயமாக கிடைக்காது, அதுக்கு தான் குரு பலே. டு சம் எவ்ரி திங் அப் திஸ் இஸ் வாட். ஸோ இந்த ஆன்லைன் குரு அப்படிங்கிறதே ஒரு ஏதோ டெம்பரரி ஆன்லைனில் யூடியூப்ல இருந்து கற்றுக்கிறது, ஸோ அந்த அது நல்லா இருக்குது கேட்க, ஓவர் வாய்வில் நோட்டேஷன் எழுதிட்டு நான் கற்றுக்கலாம், சின்ன சின்ன துக்குடாஸ்லாம் மேபி யூ கேன் டூ இட், பட் இந்த மாதிரி கான்சர்ட் டெக்னிக்ஸ் இல்லைன்னா பேசிக்லி அந்த மோட்டிவேஷன் உங்களுக்கு வந்து வேணும்னா. அண்ட் நிறைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து யூ ஷுட் பி அ ஃபேன் ஆஃப் யுவர் குரு, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார், பிகாஸ் நிறைய பேர் இருக்காங்க குரு இஸ் சம் எக்ஸ், தே ஆர் பிக் ஃபேன்ஸ் ஆஃப் வை அண்ட் தே ஆர் ஃபாலோயிங் வைஸ் மியூசிக் கரெக்ட், அது இல்லாமல் ஹூ டு யூ லிசன் டு பான்னு கேட்டால் எக்ஸ் வைஸ் இஸ் ஓ ஆஃப்கோர்ஸ் மை குரு ஆல்சோ, அப்படி அப்படி ஃபஸ்ட்டு குரு பேர் சொல்லணும், யூ ஷுட் பி அ ஃபேன் ஆஃப் யுவர் குரு. இது ரொம்ப பெரிய விஷயம், ஏன்னா எங்கள் குருட்டெல்லாம் இருந்தபோது நான் வேறு எதையுமே கேட்க மாட்டேன், அவர் தான் தெய்வம், அவர் சங்கீதத்தை தவிர நான் எதுவுமே கேட்க மாட்டேன், அப்புறம் அவர் யாரெல்லாம் சொல்கிறாரோ அதை மட்டும் கேட்பேன். அவர் எங்கள் குருநாதருக்கு அறிவுப்படி ரொம்ப பிடிக்கும், அது அவருக்கு பிடிக்குங்கனால கேட்பேன், அவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்த காலம் போய். அப்புறம் வந்து நான் மெட்ராஸுக்கு வந்தோடனே ஒரு ட்ரெண்டு பார்த்தேன், நீ சொல்ல மாதிரி ட்ரெண்டு, அவளுக்குலாம் என்னென்னா ஐ லிசன் டு 10 hours ஆஃப் எம்டிஆர் அண்ட் 5 hours ஆஃப் செம்மங்குடி, இப்படி இப்படிலாம் சொல்லுவாள். அப்படின்னு சொன்னோன்னா ஐயோப்பா பெரிய ரொம்ப பெரிய ஆட்களாக இருக்கா, சொல்கிற பேர்லாம் பெரிய பேராக இருக்குது என்ன, ஆனால் அவள் பாடுறதுல அந்த முக்கியமான அம்சங்கள்லாம் இருக்காது, ஆனால் சொல்கிறது அப்படி சொல்லுவாள். சரி நமக்கு தான் இதில் போகிற, நானும் சொல்லிடுறது என்னென்னா இதெல்லாம் கேளு, ரெக்கமெண்டட் லிசனிங்ன்ட்டு நிறைய சொல்லுவேன், நிஜமாகவே பெரியவா தான் கேளு, ஆனால் நீ கேட்கும்போது உங்கள் குரு ஏதாவது ஒரு டூல் கொடுத்துருந்தாருன்னா அதை வச்சுட்டு நீ அந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா தான் உனக்கு அதுலேருந்து கிராஸ் பண்ணிக்க முடியும், இல்லைன்னா ஒன்றுமே முடியாது, புரியுதா? அது ரொம்ப அழகாக சொல்லிட்டேன், இதுதான் இன்றைக்கி மெசேஜ்லேயே ரொம்ப க்ரௌன், இது முக்கியமான மெசேஜ், குருவோடைய பாட்டு உனக்கு பிடிக்கணும், அவரோட ஸ்டைல் புரியணும் பிடிக்கணும், அது இல்லைன்னா அப்புறம் இருக்கிறதுக்கு அவர்கிட்ட கற்றுக்கிற, அதில் என்ன ப்ராப்ளம்னா அதை பிடிக்கிற அளவுக்கு அவங்க ஞானம் இல்லைன்னா என்ன பண்ணுறது, அது ஒன்றும் இருக்கு இல்லையா? அந்த காலத்துலேருந்து என்ன பண்ணுவா, நீ ஒரு 10 வருஷம் இரு நீ பார்த்துக்கலாம் அப்படின்னு விடுவா, அவள் அப்படியே 10 வருஷம் இருப்பான் அப்படியே போயிடுவா, அவளுக்கு அந்த குருவோடைய ஸ்டைல் பிடிக்கலன்னா அவளுக்கு சங்கீதமே வராது, அதுக்கிட்டக்கே வரமாட்டா. இப்போ என்ன எடுறது, இப்போ என்ன எடுத்துன்னு வச்சுக்கோ, யாராவது கேட்டாக்கா நோ சொல்கிறதுல சரி வாங்க நீங்கள் சிஷ்யகுலத்தில் சேர்ந்துக்கோங்க, அவளுக்கு வந்து இந்த குரு யாருன்னே தெரியாது, யாரோ சொல்லியிருப்பா, சில பேர் என்ன சொல்ல ராமாபுரத்து கிட்டக்க நீங்கள் நான் இருக்கேன் என்னால் உங்களை உங்களை சூஸ் பண்ணேன் அப்படிங்கிறா, என்ன நூல்லாம் சொல்கிறா, நான் வந்து அதை பற்றி கவலைப்படுறதில்ல, ஏன் கேளு, ஏதோ நம்ம மூலம் ஒருத்தருக்கு நல்லது நடந்தால் சரினு அந்த அளவுக்கு ரொம்ப தாராள குணமாயிட்டேன், எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. ஏன்னா மொழியூர் ராமமூர்த்தியர்னு ஒருவர், அவர் குரு சொன்னார் ஒரு நாளைக்கு, ஏண்டா என்னமோ பிரமாதமாக நான் வாசித்த போது அப்படின்னு தலையெல்லாம் ஆட்டின் நான் என்னடா வாசித்தேன் சொல்லு பார்ப்போம் அப்படின்னோடனே ஒரு நாளைக்கு கேட்டாரான் அவர் குரு, சிஷ்யர் சொன்னாரான், அவரை வந்து குரு அண்ணா தான் கூப்பிடுவோம், அண்ணா சொல்லட்டுமா அப்படின்னு வரோம், சொல்லட்டுமான்னா காத்துன்னு இருந்தாரான், நான் குரு வந்து என்னோடய சங்கதிகளை என்னோடய வழி சொல்லி பார்ப்போம் அப்படின்னு ஒரு நாளைக்கு கேட்டிருக்காரு, அப்படியே கொட்டி தீர்த்துட்டாரன் அப்படியே கட்டி விட்டாரான், டேய் ஒன்ன மாதிரி விஷயம் எனக்கு கிடைக்காதான், அவ்வளோ அப்சர்வ் பண்ணியிருக்கார், ஒன்றுமே அப்சர்வ் பண்ணுறதில்லை,
கற்றுக்காமையே பேரை போட்டுட்டு பாடின்னு போயிட்டுருக்கிறது. இதெல்லாம் இருக்குது, எல்லாம் ஒரு ஜாலியாக அப்சர்வ் பண்ண வேண்டியதுதான் சார். அதனால் ஒன்றும் கவலை கிடையாது சார். பாடும்போது அவர் பின்னாடி உட்கார்ந்து அந்த கச்சேரி எக்ஸ்பீரியன்ஸ், தட் இஸ் அ டோட்டலி டிஃப்ரெண்ட் லேர்னிங் இல்லையா? அதுலேருந்து தான் உங்களுக்கு யூ வில் நோ த மைண்ட்ஸ் எப்படி ஒர்க் ஆகுது, அந்த டைனாமிக்ஸ் உங்களுக்கு புரியும். புரிஞ்சால்தான் ஒரு கரெக்ட். அது முன்னாடி சொல்லிக் கொடுத்தாலும் வரமாட்டேங்குது, பின்னாடி உட்காந்தாலும் வரமாட்டேங்குது சில பேர் இருக்கா, என்ன பண்ணுறது சொல்லுவாங்க. அதனால் பரவாயில்ல, அதனால் நீங்களாம் நல்லா பாடின்றீர்கள். இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தை இருக்க பாரு, அதுதான் ரொம்ப முக்கியம். குரு வந்து அவர் நல்ல மூடில் இருக்கும்போது பாடுறது என்ன, அவர் மனசில் என்ன இருக்குது சங்கீதம். சம்டைம்ஸ் இப்போது டைகர் வாழ்லாம் பாடினாருன்னா அவர் வாய்ஸ் செட்டில் ஆகிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகும். அப்புறம் வந்ததுன்னா எல்லாம் அப்படியே ரத்தனமாக வரும். எம்டிஆர் சொல்லிருப்பார் அந்த வீடியோவில், எம்டிஆர் சார் அவர் டைகர் சங்கீதத்தை பற்றி சொல்லியிருக்கார். இப்போ வந்து இப்போ எங்கிட்ட ஒருத்தர் கற்றுக்கிறார் அப்படின்னு வச்சுக்கேன், அப்போ எங்கள் சேஷகோபால் சார் மாதிரி பாடினா நான் ரொம்ப பெருமைப்படுவேன். ஏன்னா அங்கேயிருந்தா நான் வந்திருக்கேன், கொஞ்சம் எனக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றின்னு இருப்பேன். நான் எங்கே மாற்றின்ட்டுருக்கேன் வேண்டேன்னு மாற்றிட்டேன்னா அதெல்லாம் கிடையாது. அப்போ அவருடைய நேச்சருக்கு தகுந்த மாதிரி சங்கீதம் கொஞ்சம் மாறும். முதல்ல குருவோட சங்கீதத்தை இம்பைப் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் வர வர. ஆல்வேஸ் ட்ரஸ்ட் யுவர் குரு, அவ்வளோதான், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அந்த சங்கதி போட்டார், எனக்கு ஸ்புரித்தம் பேசுறதே வாய்ஸ்ல, நீங்க ஏன் சார் சங்கதி போடல? அது ஆமா, அது ஒரு ரீசன் இருக்கு, அது யூ வில் நோ இட் ப்ராபபிலி சம்டே, யூ நெவர் நோ. ஆமா, ஸ்புரித்தம்ங்கிறது ஸ்பைஸ் மாதிரி எல்லாத்துலேயும். ஆமா இல்லையா, எல்லாத்தையும் போடக்கூடாது, இருக்கிற ஸ்வீட்லலாம் ஸ்பைஸ் போட்டால் எப்படி இருக்கும்? பிகாஸ் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும். சாரோட தான் பாடின்னு இருந்தேன், அவங்க வந்து ஒரு இந்த வேடமுகத்தரசியில் வேண்டுமன்பர், நான் வந்து வேண்டுமன்பர் போட்டேன். அதுக்கு சார் சொன்னார் அது போடாத வேண்டாம்னு சொல்லிட்டு, அவ்வளோதான். தட்ஸ் ஆல் சார் சொன்னாங்க, நாட் கோயிங் போட்டுட்டு. ஏன் அவர் அப்படி சொன்னார்? அவர் ஒரு தேவ மனோகரி மாதிரி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. தேவ மனோகரி பற்றியும் தர்பார் பற்றியும் நான் நல்லா தெரிஞ்சிட்ட அப்புறம் அது போடலாமா வேண்டாமா நீனே டிசைட் பண்ணிக்கோ, அது வரைக்கும் போடாத. அவ்வளோ வியாக்கியானம்லாம் சொல்ல மாட்டோம், இது வேண்டாம் அப்படின்னாங்க நம்பணும். நீங்கள் சொல்லுங்க. கான்செர்ட் கெமிஸ்ட்ரி சார், கான்செர்ட் கெமிஸ்ட்ரி. அது எவ்வளோ வித்வான்ஸ் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் புரிஞ்சுக்கிட்டு எப்படி நம்ம வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எப்படி போகணும். கரெக்ட். ஸோ நமக்கு வந்து வெதர் வி வாண்டட் ஆர் நாட், வோக்கலிஸ்ட்லாம் வந்து மெயின் ஆர்டிஸ்ட்னு ஆகிடுறது இல்லையா. ஸோ இப்போ தீபிகாட்ட கேட்டால் வேறு மாதிரி இருக்கும், அவளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட வினய சம்பத் வந்திருக்கும். ஆமாம், டபுள் ரோல் அக்கம்பனிஸ்ட் ரோல் இருக்கே, நிஜமாகவே அவளுக்கு வந்து நம்ம சைக்கலாஜிக்கலி தே கெட் மோல்டட் வெரி சூன். நம்ம என்ன பண்ணோம், நம்மளோட வேர்ல்டு தான் இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் இப்போ எனக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடச்சிது. என்னென்னா சின்ன வயசுலலாம் வென் ஐ ஸ்டார்டட் மை கரியர் எனக்கு எல்லாம் யார் யார் பார்க்க வந்து எல்லாம் பெரியவா சீனியர் தான். நான் எனக்கு 20 வயசாக வாழ்க்கலாம், 60. டிகே மூர்த்தி சார், திருப்பார்கடல் வீரராக சார், வி நாகராஜன் சார், கண்டதேவி அழகிரி சுவாமி சார், இவாள்லாம் தான் செட்டு, ராம்பத்ரன் சார், இப்படி திருச்சி சங்கரன் சார். கச்சேரியில் அவள் முகத்தை பாட்டு தான் நான் பாடிட்டுருப்பேன், அவளுக்கு பிடிச்சிருக்கா. சில சமயம் வந்து நான் ஒரு லிஸ்ட்டு போட்டிருந்தா வித்வான் மாற்றியே விட்டுருவார் ஃபுல்லாக, அது வேண்டாம் அதை பாடுங்க, இது வேண்டாம் அதை பாடுங்கன்னு. சரி அம்மா, கரெக்ட், அதுதான். அது ஒன்றும் நான் குறைஞ்சி போயிடலை, அதனால் எனக்கு வந்து அந்த வினய சம்பத்து வந்துடுத்தும். அவளுக்கு தகுந்த மாதிரி நான் பாடுவேன், நிறைய அவளோட பிளெஸிங்ஸ் இருக்குது எனக்கு, புரிஞ்சுது அவளுக்கு. அதுதான் மேடையில் ஹெல்ப் பண்ணுறது, என் நாட் மை ப்ராக்டிஸ், அவளோட உட்காந்த அனுபவம், புரியுது. இந்த கெமிஸ்ட்ரின்னு சொல்ல இல்லையா, அது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு வித்வானோட உட்காரணும். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ப்ராமிசிங் வித்வானுக்கு பெரிய சீனியர் ஆர்டிஸ்ட்டை போட்டு என்கரேஜ் பண்ணி விடுவாள், புரிஞ்சுது அவனுக்கு. அதுலேருந்து அவரோட கரியர் எங்கே போயிடும். ஸோ நீங்கள்லாம் அதுக்கு ஆசைப்படணும், நல்ல சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்கா இல்லையா, அவளோட உட்காந்து பாடுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமா, அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும், புரியுதா? அதுக்கு உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டாலே நல்லாயிடும். ஏன்னாக்கா அவள் சொல்லிடுவா, சார் இவர் ரொம்ப நல்லா பாடுறார் சார்னு ஒரு 10 இடத்துல சொன்னார்னா சரியாக போச்சு. நீ எவ்வளோதான் ஃபேஸ்புக்லையும் இதுலேயும் போட்டுப்பாரு, முண்டி முண்டி அடிச்சுப்பாரு, வராது. அந்த பெரிய வித்வான் சொல்லணும் ஒரு வார்த்தை, எங்கே போயிடும். இப்போ ரொம்ப கரெக்டு. ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன் மேடம், பார்த்தியா லால்குடி சாரே வாசிக்கிறாரா, அப்போ இவர் பெரிய பாட்டு தான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஆடியன்ஸுக்கு வருது பார். அப்படி வச்சுருந்தா வாழலாம், அவ்வளோ ஈஸியாக எல்லாருக்கும் உட்காந்துட மாட்டா.
பார்த்து தான் எங்கள் சேஷகோபாலன் சார் பாட்டுக்கு உட்காந்தார் ராகுடி சார்னாக்கா இது ரொம்ப பெருசாக வரப்போகுது அப்படின்னு அவர் தெரிஞ்சு தான் பண்ணார். ஒரு நாலு கச்சேரி வாசோடனே எங்கள் சாருக்கும் அவர் அப்படி அபரிமிதமாக பாடுவார். அப்படி ரெண்டும் லால்குடி சார் அந்த காம்பினேஷன் கேட்கணும்னு வருவார். அப்புறம் அந்த பக்கம் பாலக்காடு ரகு சார், காரைக்குடி மணி சார், இந்த ஹரிசங்கர், நினச்சே பார்க்க முடியாது அந்த காம்பினேஷன். புரிஞ்சுதா? அந்த மாதிரி அந்த காம்பினேஷன்னால் பெருசாக வரவாளும் இருக்கா. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அது கடைசியாக ஒரு விஷயம் சொல்கிறேன். மாலி சார் சொன்னாராம், ஒரு வயலினிஸ்ட் வந்து பெங்களூர் ரயில்வே ஸ்டேஷனில் இவர் ஒரு கச்சேரிக்கு போயின்ட்டுருக்கார், அவா ஒரு கச்சேரிக்கு போயின்ட்டுருக்கார், எங்கே போகிறேன்னு ஏதோ ஒரு பேர் சொன்னாராம். பேரே தெரியாத ஒரு கச்சேரிக்கு பக்கவாதி வாசிக்க போயின்ட்டுருக்கா வயலின் அவர். அவர் பதிலே சொல்லுங்கள் மாலி சார், ஓ அப்படியே போயிட்டு வாங்க அப்படின்ட்டு அடுத்த நாள் ஒரு போஸ்ட் கார்டில் போட்டாராம், யூ ஆர் வேர் யூ பிளேஸ் யுவர் செல்ஃப்னாராம். அதான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ வந்து ஒரு ஒன்றை விட உயர்ந்த ஒரு வோக்கலிஸ்ட்டுக்கு வாசிக்கணும்னு ஆசைப்படணும் இல்லையா? அப்படி தானே ஆசைப்படுவேன் இல்லையா? எக்ஸ்பீரியன்ஸ்டு கண்டிப்பாக. அது மாதிரி நான் பாடும்போது என்னை விட உயர்ந்த ஒரு சீனியர் அக்கம்பரிசரோடு பாடணும். இந்த எப்பயுமே அந்த ஐடியல் இருந்துகிட்டே இருக்கணும் மனசுக்குள்ள இல்லையா? உங்கள் சம குரூப்பில் ஏஜ் குரூப்பில் ஒரே ஏஜ் குரூப்பில் நல்ல யங்ஸ்டர்ஸ் நல்ல ஒரு பிரிஸ்காக இருக்க ஒரு செட்டு ஒன்று பண்ணணும். பண்ணி கேட்டோன்னா யூஜோ இவா இல்லாமல் ஒரு சீரீஸ் கிடையாதுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொண்டு வாங்குவோம். எல்லாம் நல்லபடியாக நம்ம இருப்போம். பெரியவா அனுகிரகத்தில் நல்ல விஷயத்தை பேசணும். இதுதான் பேசணும்னு நினச்சி நான் வரல, பட் இட் டெவலப்ட் இன்டூ ஒரு முக்கியமான சப்ஜெக்டே நீங்கள் பேசியிருக்கோம் இல்லையா? ஸோ நல்லபடியாக நடக்கட்டும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆர் கே ராமகிருஷ்ணன் சார். அவர் இந்த இடத்த மட்டும் எங்களுக்கு கொடுக்கல, அவரும் ஒரு இடத்த இந்த கான்வர்சேஷனில் எடுத்துகிட்டு இருக்காருங்கிறது எங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்குது. அடுத்ததுல என்னென்னாக்கா, இப்போ தான் எனக்கு தோன்றுறது, நீங்கள் எவ்வளோ பேர் உட்காந்து வச்சு பேசுவீர்கள், நீங்களும் இந்த மேலையில் போகும் சமமாக பேசணும். நிறையா விஷயங்கள் வெளியில் வரும், நிச்சயமாக பண்ணுறோம். அதை அடுத்த தரம் கூடி சீக்கிரம் பண்ணுறோம். அண்டு அந்த ஆதிசங்கர பைனாட்ஸ்னு வச்சுருக்கார். ஏன்னா இப்போது கிருஷ்ணகான சபான்னு கிருஷ்ணர் பாடினார், மொத்தம் ராமகான சபான்னு ஆரம்பித்தார், ராமர் என்னைக்கு பாடினார்ன்னு கேட்டார். அப்படி கேட்கப்படாது. இப்போது ராமரே பாட வந்துட்டாக்க அப்புறம் யார் பேட்டர்னாக இருப்பார்? ராமர் ரசித்தார், எல்லாரையும் இது பண்ணார். அந்த மாதிரி ஆதிசங்கரர் என்றைக்கு பாடினார்னு கேட்கக்கூடாது. ஆதிசங்கரோட அத்வைத ஃபிலாசபியை நம்ம சங்கீதம் மூலம் அடையிறதுக்காக தான் அந்த சபா வந்து ஏற்பட்டிருக்கு. ரொம்ப அழகான பேர், ரொம்ப பிடிச்சிருக்கு. யாருமே இது வரைக்கும் நோ ஒன் ஹேஸ் தாட் ஆஃப் தட் நேம். ஆதிசங்கரானா நமக்கு அப்படியே மனசெல்லாம் அந்த அத்வைத பிளிஸில் போய் சேர்றது இல்லையா? அப்போ அந்த மியூசிக் அதுக்கு தானே இருக்குது. அது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். மியூசிக் எதுக்கு இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பேசவே இல்லை. ரொம்ப அப்படி லேசாக தொட்டுட்டு போயிட்டோம் இல்லையா? அது வந்து ஒரே ஒரு வார்த்தை சொல்லலாம். தியாகராஜ சுவாமி கீர்த்தனத்தில் சொல்லுவார், அது என்ன பாட்டு, ராமானியோட சரணம் என்ன பாது, தன சௌக்கியமும் தன சௌக்கியமும் தான் எருகுக தகு போதிச்சுன்னு சுகமாக ஒரு உள்ளக்கும். அதாவது தன்னோட சௌக்கியம் தனக்கே தெரியாமல் மற்றவனுக்கு நீ போதிக்கிறது உனக்கு சுகம் தருமான்னு கேட்டிருக்க. அப்போது சங்கீதம்ங்கிறது சுவானுபவம், சுகானுபவம், சுவானுபவம், சுவானுபூதி. நம்ம அனுபவிக்கிறத அதே பிளேனில் இருக்கிறவாளுக்கும் அனுபவிக்கிறதுக்குள்ள ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த சபாங்கிறதே இருக்குது இல்லையா? அதனால் நம்ம ஆர்கனைசர்ஸ் அவள் பண்ண வேண்டிய கடமையை ரொம்ப அழகாக பண்ணிட்டுருக்கா. நம்ம பாடுற பாடும் பண்ணி இது இட் இஸ் நாட் அபவுட் உங்களுடைய மியூசிக் ஃப்ரெட்டர்னிட்டியில் ஆர் அந்த ஃபீல்டில் உங்கள் ஸ்டேட்டஸை உயர்த்திக்கிறத பற்றி இல்லை. நம்ம இன்றைக்கி பேசுகிறதுனா மியூசிக்கோட ஸ்டேட்டஸை, சங்கீதத்தோட ஸ்டேட்டஸை உயர்த்தினா உனக்கு ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கிறது. அப்படி தான் பெரியவாள்லாம் இருந்திருக்கா. சுமாராக பாடி பிஆர் பண்ணி பெருசாக வந்தவா யாராவது இருக்காளா மியூசிக் ஃபீல்டில்? பாட்டு சுமார், ஆனால் ரொம்ப வியாபகம் பண்ணி அவர் ஒரு பெரிய லெஜெண்டாக ஆனார்னு என்றைக்காவது சரித்திரம் உண்டா? மியூசிக்கில் பண்ணவே முடியாது. எனக்கு தெரியாது, மற்ற ஃபீல்டை பற்றி எனக்கு தெரியாது. இந்த ஃபீல்டில் முடிய முடியும். உழைப்பு, உண்மையான விஷயம், மனசை தொடக்கூடிய ஒரு அம்சம் இருந்தால் தான் அவளை ஒத்துப்பாள். ஸோ அதனால் நம்ம சங்கீதத்தோட மேன்மையை பற்றி நம்ம யோசித்தோம்னா நமக்கும் அதே அதோடு சேர்ந்து ஒரு மேன்மை கிடைக்கிறது. லெட் அஸ் என்ஜாய் தட் இன் த தார்மிக் வே. That is Manodharma Sangeetam. Namaskaram. Ram Ram.